சின்ன பசங்க என்ன படிங்க படிங்கன்னு சொல்லலாம். இப்ப நம்மளுக்கு ஆமா, நம்மளால சொல்ல வெயிட் முடியும் பண்றது. யாராவது படிப்பாங்க, நம்ம ஒரு தடவை வெயிட் பண்ணிட்டு படிக்கலன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா இருக்கிறவங்க படிச்சிருங்க, நோ ப்ராப்ளம். டைம் ஆயிடுது, அதனாலதான் வெயிட் பண்ணி டைம் ஆகுது. யாரெல்லாம் விருப்பம் பண்றீங்களோ தாராளமா படிக்கலாம். கேப் கொடுக்காம படிச்சுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரம் கிளாஸ் முடிக்கலாம். வேற ஒண்ணும் இல்ல. அதான் நானும் சொல்றேன் மாதாஜி. அதான் மாதாஜி நானும் சொல்றேன் மாதாஜி. வெயிட் பண்ணி யார் படிப்பாங்கன்னு வெயிட் பண்ணி யார் படிக்கலன்னா அப்புறமா நான் படிக்க வந்தேன். அதுக்காக அந்த லைனை ஃபாலோ பண்ணுங்க. இன் பிட்வீன் யாரும் படிக்கலன்னா ஃபர்ஸ்ட் படிச்சவங்களே படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணதி சொல்லிடுறான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पदे गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्तगांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषत्याशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. நம்ம அனைவருக்கும் எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் இந்த பகவத்கீதையை படிக்க வந்த அனைவரையும் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம 11th சாப்டர் விஸ்வரூப தர்சனம் அதை பத்தி படிச்சுட்டு இருக்கிறோம். நேற்று என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லுங்க. கடைசியாக கணபதி பிரபுஜி சொல்லுவாங்க. நீங்கள்லாம் உங்களுடைய கருத்துக்களை நீங்க என்ன பார்த்தேன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. ஹரே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்லட்டுங்களா? சொல்லுங்க பிரபு. அர்ஜுனர் என்னென்ன ஒரு விஸ்வரூப வடிவத்துல கிருஷ்ணரோட வடிவத்துல பார்த்தார்னா, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள், நிறைய தேவர்கள் எல்லாரையும் பார்த்தாரு. கிருஷ்ணரும் சொன்னாரு, இந்த ரூபத்துல நீ என்னென்ன பார்க்க விரும்புறியோ அனைத்தையும் பாரு, எதிர்காலத்துல என்ன உனக்கு நடக்க போறதுன்றதையும் தெரியும். அவர் அநேக கண்கள், அநேக வாய்கள், அற்புதமான தரிசனங்கள், அநேக ஆபரணங்கள், திவ்யமான ஆயுதங்கள் மற்றும் அவரோட அந்த கோர பற்கள் எல்லாம் பார்த்து அர்ஜுனன் அதுக்கப்புறம் பயம் ஆரம்பிச்சது அவருக்கு. அவரு ஆகாயத்துல பல சூரியன் பார்த்த ஒரு இது கிடைச்சதுன்னு சொல்லி அர்ஜுனர் சொன்னாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கோடி சூரியன் உதிச்சா எவ்வளவு பிரகாசமா இருக்கும், அந்த பிரகாசம் அவருடைய உடல்ல இருந்து பிரகாசமா. ஓகே, தேங்க்யூ பிரபு. வேற யாரையும் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. சாதாரண மனிதன் இல்லை என்ற மயக்கம் தெரிந்தது. கரெக்ட். கிருஷ்ணர் அவருடைய அந்தரங்க சக்தி, பகிங்கர சக்தி,
என்று அவர் அனுகிரகத்தால் புரிந்து கொள்ள முடியும். ம் யோகேஸ்வரன் எல்லையற்றவர் ம் என்ற போதும் கருணை அவர் விரும்பினால் விஸ்வரூபத்தை காட்ட முடியும். வெரி குட். வேற லட்சக்கணக்கான வடிவில் காணப்போகிறாய். அந்த விஸ்வரூபத்தில் அநேக அவர் சொல்லிட்டார் சார். உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்தேன். வேற வேற யாராவது என்ன சொல்றதுன்னா சொல்லுங்க. பாகியலட்சுமி மாதாஜி சொல்றீங்களா? இந்திராணி மாதாஜி யாரும் சொல்லலன்னா கணபதி பிரபு ஹரே சொல்லிடுவாரு. கிருஷ்ண மாதாஜி. இந்த அர்ஜுனன் சொல்றாரு, இப்ப எனக்கு மயக்கம் தீர்ந்துச்சு. அதான் அவரோட ஃபர்ஸ்ட் வார்த்தை. ஏன்னா இப்ப போன சாப்டர்ல அவர் கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. அது நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு சொன்னதெல்லாம் இருந்துட்டு இப்ப கிளியர் ஆயிட்டாரு. எனக்கு மயக்கம் தீர்ந்துச்சு, நீதான் பரமாத்மா நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே இப்ப நடக்க போறது இப்ப எப்படி இருக்கிறது எல்லாத்தையும் அவரோட விஸ்வரூபத்துல பாக்குறாரு மாதாஜி. ஓகே, வெரி குட். அப்புறம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சஞ்சயனும் எனக்கு கிருஷ்ணரோட சுயரூப விஸ்வரூபத்தை பார்த்து எனக்கு உடம்பு கூசுச்சு அப்படின்னு சொல்லி அவரும் திருதராஷ்டிரர் கையில சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணுவார் மாதாஜி. வெரி குட். இதெல்லாம் அவரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் வேற யாரெல்லாம் பாக்குறாங்க? எல்லாம் எல்லா லோகத்துல இருக்கிற தேவர்கள் எல்லாரும் ரிஷிகள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே. அவர் அப்புறம் எந்த ரசத்துக்கு மாறுறாரு அர்ஜுனன்? எந்த ரசத்துல இருந்தாரு, எந்த ரசத்துக்கு மாறுறாரு? ஐந்து வகையான ரசங்கள் தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? இது வரைக்கும் அவர் ஃப்ரெண்டா நண்பனா இருந்தாரு. இப்ப பரமாத்மா குரு அப்படி மாறிட்டார் மாதாஜி. ஆனா இப்ப அந்த விஸ்வரூபத்தை பார்த்தோம்னா அவருடைய ரசம் மாறுது. என்ன ரசம் மாறுது? அதுக்கு பேர் என்ன சொல்றதுன்னு தெரியல மாதாஜி. அற்புத ரசம். ஆனா 5 வகை ரசம் அந்த சொன்னது 5 வகை ரசம் சாந்த ரசம், சாக்கிய ரசம், தாஸ்ய ரசம், வாஸ்யல ரசம், மாதுரிய ரசம், 5 வகை சொன்ன. வாத்சல்ய ரசம். வாத்சல்யங்கிறது பெற்றோர், பேரண்ட்ஸ் லவ், அந்த லவ்ல வர்றது. இப்ப அந்த 5 ரசத்துல அர்ஜுனன் எந்த ரசத்துல இருந்தார் ஏற்கனவே? சாக்கிய ரசம். சாக்கிய ரசங்கிறது தான் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது. அந்த ரசத்துல இருந்தாரு. இப்ப பகவானை பார்த்துட்டு இவர் இப்ப என்ன வருது, சாக்கிய ரசத்துல இருந்து அற்புத ரசத்துக்கு ஒரு மாறுறாரு. அந்த 5 ரசம் பிரைமரி ரசம். அப்புறம் 7 ரசங்கள் இருக்குது, அது செகண்டரி ரசமா வரும். அது நீங்க அடுத்த லெவல் போகும்போது படிப்பீங்க. அதாவது கோபம், அதாவது அது என்னது, அற்புதம், பயம் அப்படின்னு எல்லாம் வரும். அது 7 செகண்டரி ரசம். அந்த ரசத்துல இப்ப மாறுறாரு சாக்கிய ரசத்துல இருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, வெரி குட். வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கணபதி பிரபு சொல்றீங்களா? விட்டு போனது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம முதல்ல கிருஷ்ணர் எல்லாத்தையும் வரிசையா சொல்லிட்டு வர்றாரு. எல்லாத்துலயும் மாதங்களில் நான் மாறுகள்ங்கிறதுல இருந்து எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாரு. சொல்லி முடிச்சதுக்கு பிறகு இதெல்லாம் கேட்டது அவருக்கு ரொம்ப பூரிப்படைஞ்சிடுறாரு அர்ஜுனன். பூரிப்படைஞ்ச அர்ஜுனன் சொல்றாரு, உன்னுடைய தெய்வீக தத்துவங்களை ஏற்றுக்கொண்டேன், உன்னுடைய பரம தெய்வீக ரூபத்தை நான் காண விரும்புறேன் அப்படின்னு சொல்றாரு. பரமாத்மாங்கிறத நான் உணர்ந்துடுறேன், உன்னுடைய விஸ்வரூபத்தை எனக்கு கொஞ்சம் காட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அப்படியாவா, நான் தெய்வீக பார்வை கொடுத்துட்றாரு. இதை பாக்குறது சாதாரண கண்ணால பார்க்க முடியாது, நான் உனக்கு தெய்வீக பார்வை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வீக பார்வை கொடுத்துட்டு, இந்த அண்டமெல்லாம் நிறைந்த ரூபத்தை சாதாரண கண்களால் காண முடியாது, எனவே நான் உனக்கு தெய்வீக திருஷ்டி, டிவைன் விஷன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாரு. இதன் மூலம் பக்தியால் மட்டுமே பரம சத்தியம் காண முடியும் என்று பிரபுபாதர் சொல்றாரு. விஸ்வரூபத்தின் அற்புதம் அப்படிங்கறத பத்தி அடுத்தது பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அர்ஜுனன் காணும் ரூபங்கள் என்னென்னத்தை பாக்குறாரு அப்படின்னாக்க, எண்ணற்ற முகங்கள், கண்கள், ஆயுதங்கள், இது எல்லாத்தையும் பாக்குறாரு. தனித்தனி படமா போட்டு காமிச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் தெய்வங்கள், முனிவர்கள், அண்டங்கள் அனைத்தும் அதுலயே இருக்கிறது அப்படிங்கறது காமிக்கிறாரு. 1000 சூரியர்கள் ஒரே நேரத்துல
உதித்த ஒளி மாதிரி பிரகாசமா இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு தனியா ஒரு பிரகாசமான படத்தையும் காமிச்சிருந்தாங்க. கிருஷ்ணர் அனைத்து இருப்புகளின் ஆதாரமும் ஆதார காரணமும் அவர் தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எல்லாவற்றையும் உட்படுத்திய பரம்பொருள் அப்படிங்கிற விஷயத்த வந்து அடுத்த இதுல காமிச்சாங்க. பிரம்மா இருக்கிறாரு அவருக்குள்ள, சிவன் இருக்கிறாரு, தேவர்கள் அனைவரும் இருக்கிறாங்க, அண்டம் முழுவதும் அவருக்குள்ள நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அவர் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள் அப்படிங்கிறத நம்ம படிச்சோம். அது வந்து ரொம்ப இதுவா இருந்தது. கிருஷ்ணர் தான் பரபிரம்மம் அப்படிங்கிறத வந்து நமக்கு அந்த காட்சி உறுதி பண்ணுச்சு. இதை எல்லாம் பார்க்கும்போது பயமும் பக்தியும் கலந்த அனுபவமா அவருக்கு கிடைக்குது. முதல்ல வந்து விஸ்வரூபத்துல வந்து தீக்கதிர்கள் போன்ற வாய்கள் இருக்கு, உலகங்களை விழுங்கக்கூடிய சக்தி இருக்கு, காலத்தின் அழிப்பு சக்தியை வந்து அது உணர்த்துது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அர்ஜுனன் வந்து முதல்ல அதிசயமும் பயமும் கொண்டிருந்தாரு. அப்புறம் வந்து இந்த கொடிய ஜுவாலமயமான நான் வந்து இவ்வளவு பிரகாசமான ரூபத்தை கண்டு என் மனசு வந்து கலங்குது அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் மொத்தமா நம்ம 25 ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். இதோட மொத்தத்தை சுருக்கி ஒரு 3-4 வரியில சொல்லுங்க அப்படின்னு சொன்னாக்க, கிருஷ்ணர் தான் வந்து எல்லாவற்றுக்கும் ஆதாரமான பரம்பொருள் அப்படிங்கிறத படிச்சோம். அவரை உணர தெய்வீக அருள் மற்றும் பக்தி மட்டும்தான் நம்மளால உணர முடியும் அப்படிங்கிறத படிச்சோம். விஸ்வரூபம் அப்படிங்கிறது அவரது பரம அதிகாரத்தையும் காலசக்தியையும் காட்டுது அப்படிங்கிறத படிச்சோம். பக்தனா இருக்கக்கூடிய நாம எல்லாருமே வந்து இறைவனை நேரடியா அனுபவிக்கும் போது நமக்கு என்ன கிடைச்சிரும்னா, முதல்ல ஒரு அதிசயமான ஒரு உணர்வு வரும், அப்புறம் பக்தி அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும், அதை தாண்டின கடைசியா என்ன உணர்வு வந்துருச்சுன்னா பயம் அப்படிங்கிற உணர்வு வந்துருச்சு. இது எல்லாமே ஒரே நேரத்துல வந்துரும் அப்படிங்கிற விஷயத்த நேற்று படிச்சோம் மாதாஜி. வெரி குட், சூப்பர். இப்ப வந்து இன்னும் ஒண்ணு என்னன்னா, இந்த ரூபத்தை வந்து அவர் யாருக்காக பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு? அவருக்கு விருப்பம் இல்லை இல்லையா? பிற்காலத்துல மக்களுக்காக அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்புறம் வந்து இந்த தோற்றம் வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கா? விஸ்வரூப தோற்றம் இல்லை மாதாஜி. இல்ல. இந்த இந்த ஜட உலகில மட்டும்தான் பகவானுடைய அந்த விஸ்வரூப தோற்றம் பார்க்க முடியும். எங்க பார்க்க முடியாதுன்னா ஆன்மீக உலகத்துல அந்த ரூபம் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். வெரி குட், எல்லாருமே நல்லா சொன்னீங்க. இப்ப நாம வந்து அடுத்த 26ல இருந்து 30 வரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போரின் எதிர்கால விளைவு எதெல்லாம் வந்து இந்த போரோட முடிவு என்ன ஆகும் அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறார் இல்லையா? அதை பற்றிய விளக்கங்கள் பார்க்க போறோம் ஒரு 5ல. அது என்னன்னு பார்ப்போம். ஸ்லோகம் விட வேண்டாம், இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அருகில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து அர்ஜுனர் வந்து எதெல்லாம் பார்க்கறாரு அப்படின்னா, தனக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கிற அந்த கௌரவ படை சேனையில இருந்து யாரெல்லாம் உள்ள போறாங்க, திருதராஷ்டிரனுடைய 100 புத்திரர்களும், அப்புறம் பீஷ்மர், இவர் வந்து தன்னுடைய பிதாமகர்னு சொல்லிட்டு இருக்க பீஷ்மர், அப்புறம் தன்னுடைய அவருக்கு குருவா இருக்கக்கூடிய துரோணர், அப்புறம் அவருக்கே தெரியாம அவருடைய சகோதரனா இருக்கக்கூடிய கர்ணன், எல்லாருமே வந்து எல்லா முக்கியமான வீரர்கள் எல்லாரும் பகவானுடைய வாய்க்குள்ள போறத அவர் பார்க்கிறாரு. இவர் வந்து அப்ப வந்து எப்படி அவருக்கு எவ்வளவு ஒரு பதட்ட நிலை இருக்கும். யாரை கொல்லக்கூடாதுன்னு நினைச்சு அவர் வந்து போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரோ, அப்படிப்பட்ட அந்த பிதாமகர் பீஷ்மர், அப்புறம் துரோணர், கர்ணன் உள்பட எல்லாரும் அவருடைய வாய்க்குள்ள நுழையிறாங்கன்னா அவருக்கு ஒரு பதட்டம், பயம் கண்டிப்பா வரும். உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கமே இருக்கும். இதெல்லாம் அவர் வந்து கண்ணால அவர் பார்க்கிறாரு. அது எப்படி போறாங்க? வேகமா விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். பகவானுடைய பல்லே கோரமா இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அந்த பற்களை பார்த்து பயந்தேன் அப்படின்னு சொன்னார் நேத்தி. அந்த பற்கள் இடையில வந்து அவங்கெல்லாம் நசுங்குறாங்க. அதையும் வந்து இவர் பார்க்குறாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் என்ன பார்க்குறாரு அப்படின்னா, இதுல வந்து எப்படி போறாங்கங்கிறத சொல்லியிருக்காங்க. படிங்க மாதாஜி அர்த்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி அதாச்சு கிருஷ்ணரோட வாயில வந்து எல்லாரையும் போறத வந்து அர்ஜுனன் பாப்பாரு. பட் ஆனா வந்து கிருஷ்ணர் வந்து அவரோட வாயில வந்து அபிமன்யு போறத வந்து அர்ஜுனனுக்கு காட்ட மாட்டாரு இல்ல மாதாஜி? காட்ட மாட்டாரு. ஆனா அர்ஜுனனுக்கு வந்து என்ன ஆகும்னா, ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு தன்னை அறியாத ஒரு சோகம் அவருக்கு வரும். ஒரு உணர்வு வரும். அங்க அபிமன்யு இறக்குற அந்த டயத்துல இவருக்கு வந்து அந்த ஒரு பதட்ட நிலை வரும். என்னமோ எனக்கு தெரியல, இன்னைக்கு எனக்கு தடுமாற்றமா இருக்குன்னு சொல்லுவாரு. தன்னை அறியாம கிருஷ்ணனுடைய கண்ணுல இருந்து கூட தண்ணி வரும். ஆனா அவர் காட்ட மாட்டாரு. ஆனா அர்ஜுனனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரா வடியும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹரே கிருஷ்ணன். அது ஹரே அவரு அத அவர் காட்டிட்டா அவரு போர் செய்ய மாட்டாருன்ற ஒரு சூழ்ச்சியா தான் அவரு தடுத்துருவார் மாட்டார். இதை வந்து பெரிய ரொம்ப ஆசையான மகனை வந்து இழக்கிறது யார் தான் விரும்புவா? ஆ அதெல்லாம் காட்ட மாட்டாரு. அது முடிஞ்சு போச்சு. அதாவது இதுல காட்ட மாட்டாரு. இதுல வந்து சாரி, இந்த நிகழ்ச்சியில காட்ட மாட்டாரு. அத விஸ்வரூபத்துல காட்ட மாட்டாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு ஹரே டவுட் இருந்தது எனக்கு. இல்ல அது வராது. அந்த காட்சி அவர் காட்ட மாட்டாரு. ஆனா திரௌபதி கிட்ட மட்டும் அவர் சூசகமா சொல்லுவாரு. சூழ்ச்சியா சொல்லுவாரு. புரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. நீ எதை வேணாலும் இழக்கிறதுக்கு தயாரா இருக்கணுங்கிற மாதிரி ஒரு மனசை தடப்படுத்துவாரு திரௌபதி கிட்ட. ஹரே ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே மாதாஜி. ஹரே படிங்க, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க நெருப்பு மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு. அவர் வாயில இருந்து கொழுந்து விட்டு நெருப்பு வருது. அந்த அளவுக்கு ஒரு வாய் இருக்குதுன்னு பார்த்தோம். அதுக்குள்ள எப்படி போறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு நதிகள்லாம் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நதி இருக்கும். ஒரு ஊர்ல காவிரி, ஒரு ஊர்ல கங்கை, யமுனை என்று பல ஊர்லயும் பல விதமான நதிகள் இருக்கு. எல்லாம் அந்த ஊருக்குள்ள ஓடி கடைசியா எங்க போய் முடியுது அப்படின்னா, கடலை நோக்கி தான் போகும். ஊருக்கு தேவையான தண்ணியெல்லாம் அவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டதுவோ மிச்சம் வந்து கடல்ல போய் தான் சேரும்ங்கிறது நமக்கு தெரியும். அதை போலதான் எல்லா வீரர்களும் கடலை நோக்கி செல்லும் நதியை போல போறாங்களாம். அவருடைய வாய்க்குள்ள இந்த நதி இருக்கு. இது கடல். இந்த கடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்படி ஒரு நதிகள்லாம் வந்து ஜாயிண்ட் ஆகுது. எல்லா அந்தந்த ஊர்ல இருந்தும் நதிகள் வந்து கடலை அடையிற மாதிரி தான் எல்லா வீரர்களும் பகவானுடைய திருவாய்க்குள்ள நுழையிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வாசிங்க. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம பார்த்திருக்கிறோம் மழை காலத்துல பாத்தீங்கன்னா அந்த பூச்சி இருக்கும். அது என்ன செய்யும்னா, நம்ம விளக்கு எரியுது இல்லையா, அந்த விளக்கு நோக்கி வந்து விட்டில் பூச்சி எல்லாம் வந்து என்ன செய்யணும், அதுல முட்டும். மோதி மோதி வந்து என்ன செய்யும், ஈசல் பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாம். அது வந்து முட்டி முட்டி கீழே விழுந்து செத்துப்பிடும். ராத்திரி வந்து அவ்வளோ பூச்சி பறக்கும். காலையில பார்த்தா எல்லாம் கீழே வந்து அவ்வளோ செத்து கிடக்கும். எதனால? அது வந்து அதோட கவருது. அந்த விளக்கு வெளிச்சம் வந்து அதை வந்து கவருது. அது போய் என்ன செய்யுது, விழுந்துருது அதுல முட்டி. அது மாதிரிதான் நெருப்புல போய் அந்த விட்டில் பூச்சி போனா என்ன ஆகும், எரிஞ்சு சாம்பலாயிடும். அந்த மாதிரி தான் என்ன செய்யறாங்க, இந்த போர்க்களத்துல இருக்க வீரர்கள் எல்லாரும் பகவானுடைய வாய்க்குள்ள நுழையறத வந்து பாக்குறேன் அப்படிங்கிறாரு. இது காட்டியிருக்காங்க. விட்டில் பூச்சிகள் நெருப்பு அழிவை நோக்கி செல்கின்றன. அதை போலதான் அங்க இருக்க வீரர்களும் அழிவை நோக்கி செல்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. 30 படி. விஷ்ணுவே, கொழுந்து விட்டெரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான வைக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் பார்த்தா பயம் வருமா வராதா? நமக்கெல்லாம் கண்டிப்பா பயம் வரும். அர்ஜுனருக்கும் அதான் வருது. பார்க்கும்போதே அவருக்கு வந்து ஒரு பய உணர்வு வருது. அப்படியே நெருப்பு மாதிரி எரியுது அவருடைய வாய். அதுல வந்து என்ன செய்யறாரு, எல்லா வீரர்களையும் விழுங்கிட்டு இருக்கிறாரு. அவர் வாய்க்குள்ள எல்லாம் வந்து விட்டில் பூச்சியை போல போய் நுழையிறாங்க. எல்லாத்தையும் அவர் என்ன பண்றாரு, கபலீகரம் பண்றாரு. அது எல்லாத்தையும் இவர் பாக்குறாரு. பார்த்தா அவருக்கு வந்து எப்படி இருக்கும், ஒரு பய உணர்வு தான் வரும். அப்புறம் அவருடைய தேஜஸ், அவருடைய ஒளி, அவர் ஒளி மிகுந்த அந்த உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒளி வெள்ளம் எப்படி இருக்குன்னா, இந்த உலகம் முழுக்க நிறைஞ்சு அந்த உக்ரம் அதெல்லாம் சுடுது. அந்த வெப்பம், அந்த சுடுது உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர். அந்த மாதிரி அவர் உடல்ல இருந்து வீசக்கூடிய அந்த வெப்ப காற்றும் வந்து உலகத்தையே தகிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தோம்னா அவருக்கு வந்து ஒரு பய உணர்வு, அச்ச உணர்வு அர்ஜுனனுக்கு அந்த இடத்துல வருது. நம்ம கற்பனையில பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஆனா அவர் நேரா அனுபவிக்கிறவருக்கு எவ்வளவு உணர்வு இருக்கும், அதை தான் இங்க சொல்றாங்க. போரோட எதிர்கால விளைவு என்ன அப்படின்னா, 2 தரப்பின் அனைத்து வீரர்களும் அழிக்கப்படுவார். இப்ப வந்து பாண்டவர் சைட்லயே அழியிறாங்க. குருக்ஷேத்திரத்துல கௌரவர்கள் மட்டும் அழியல.
பாண்டவர்கள் சைடுல இருக்க எல்லா வீரர்களுமே அங்க அழிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கறத இதில் சொல்றாங்க. அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் என்பதை இது குறிக்கிறது. கடைசியா யார் ஜெயிக்க போறான்னா அர்ஜுனன், பாண்டவர்கள் தான் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத இவர் வந்து என்ன செய்யறாரு, மற்ற அழிவுகளை காட்டி இதை வந்து ஒரு உறுதி பண்றாரு, அர்ஜுனனுக்கு உறுதி பண்றாரு. அடுத்தது 31ல இருந்து 34 கேள்வியும் பதிலும். அர்ஜுனன் மறுபடியும் கேள்வி கேட்க போறாரு, பகவான் பதில் சொல்ல போறாரு. வாசிங்க மாதாஜி. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வளவு நாள் வந்து அவருக்கு அர்ஜுனனுக்கு வந்து தன்னுடைய நண்பனாய் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான் வந்து இந்த விஸ்வரூப தோற்றத்தை காட்டுறாருங்கிறவர்கள் இருந்தாரு. ஆனா இப்ப குழப்பம், பயம், வியப்பு, அந்த மாதிரி பலவிதமான உணர்வுகள்ல அவர் சிக்கிட்டோன்னா இப்ப வந்து அவருக்கு ஒரு பயமே வந்தது. பயத்துல அவர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க யாருன்னு கேட்கிறாரு. தாங்கள் யார் என்பதை தயவு செய்து கூறும் அப்படிங்கிறாரு. ஏன்னா இப்படி ஒரு தோற்றத்துல அவர் கிருஷ்ணரை எதிர்பார்க்கல. அதனால என்ன சொல்றாரு, நீங்க யாரு, உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்னு முதல்ல வணக்கங்களையும் தெரிவிச்சுட்டு எனக்கு கருணை காட்டுங்கள், எனக்கு மேல தயவு செஞ்சு அருள் புரியுங்கள் அப்படிங்கிறாரு. தாங்களே ஆதி புருஷர், உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்க வந்து இந்த ரூபத்து வந்து இருக்கிறதோட காரணம் என்ன, என்ன நோக்கத்துல நீங்க இந்த உலகத்துல அவதாரம் பண்ணியிருக்கீங்க, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் விரும்புறேன் அப்படிங்கிறத அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல வேண்டுகோளா வைக்கிறாரு. இதான் கொஸ்டின் கேட்கிறாரு. அவருக்கு யாருன்னு தெரியல, எதற்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் அவர் கேட்கிறாரு. 32 வாசி. புருஷோத்தமரா மாதாஜி. படிங்கம்மா. படிங்க மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களை அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதான் வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து அவர் பகவானுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறது இதுல திட்டவட்டமா சொல்றாரு. எதுக்காக, நான் தான் கால ரூபமா நான் தான் வந்திருக்கிறேன், இந்த உலகத்தையே அழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அவருடைய அவதார ரகசியமே அதுதானே. அவர் வந்து இங்க தர்மத்தை நிலைநாட்டணும். இங்க வந்து அதர்மம் பெருகி இருக்குது, குருஷேத்திர போர்ல உண்டாக்குனதுக்கு காரணமே அதர்மவாதிகளை அழிக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த குருஷேத்திர போர் வந்து இதுவரையில நடந்த போர்கள்ல அதான் மிகப்பெரிய போர்னு சொல்றாங்க. 64 கோடி மக்களோ எத்தனையோ பேர் அவ்வளவு பேர் அழிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாகவத்துல வருது. 64 கோடியா 64 லட்சமானு எனக்கு சரியா சொல்ல தெரியல, கோடின்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ மக்கள் வந்து அதுல உயிரிழந்திருக்கிறாங்கன்னா, அப்போ அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா, அந்த உலகத்துல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லா நாடும் வந்து காலி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். எல்லா நாட்டுல இருக்க வீரர்களும் இதுல வந்து கலந்துருக்கிறாங்க, எல்லா நாட்டு மன்னர்களும் இதுல கலந்துருக்கிறாங்க, அத்தனை பேரும் அழிஞ்சிருக்கிறாங்க. அதுல அழியாம இருக்கிறது வந்து இங்க வந்து யாரு, பாண்டவர்கள் தான். இது பின்னாடி வந்து தர்மபுத்திரர் வந்து ரொம்ப வருத்தப்படுவாரு, என்னாலதான் இந்த யுத்தம், இவ்வளவு பேரு இறப்புக்கு நான் காரணமாயிட்டேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அவர் வந்து வருத்தப்படுவாரு. அதெல்லாம் பாகவத்துல வருது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அழிவு வந்து ஏற்பட்டிருக்குது. அதுதான் பகவான் சொல்றாரு, இந்த அழிவு வந்து எதுக்காக இந்த அழிவெல்லாம் நேர்ந்தது அப்படின்னா, ஏற்கனவே பூமாதேவி போய் என்ன செஞ்சாங்க, எனக்கு வந்து பூமி பாரம் தாங்க முடியல, அதர்மவாதிகளோட அக்கிரமம் என்னால பொறுத்துக்க முடியல, என்ன நீங்க தான் வந்து என்ன செய்யணும், என்னை வந்து இது காப்பாற்றணும் அப்படின்னு வந்து பிரம்மதேவர்கிட்ட போய் பசு உருவுல போய் வேண்டுவாங்க. அப்ப வந்து என்ன செய்வாரு, பிரம்மதேவன் தியானம் பண்ணுவாரு. யார, பகவானை நோக்கி, பார்க்கடல்ல இருக்கக்கூடிய பகவானை நோக்கி தியானம் பண்ணும் பொழுது அவர் வந்து மனசளவுலயே அவருக்கு வந்து உணர்த்துவாரு, நான் வந்து அடுத்த வர அவதாரம் வந்து கிருஷ்ணாவதாரம், துவாபரயுகத்துல நான் கிருஷ்ணரா வந்து பிறப்பேன், பிறந்து இந்த பூமி பாரத்தை நான் குறைப்பேன் அப்படின்னு அவர் சொல்லாத, அவர் அப்படியே வந்து பூமாதேவிக்கு சொல்லி அவரை அமைதிப்படுத்துவாங்க. இது எல்லாமே தேவ ரகசியம், எல்லாமே வந்து நடைபெறதுக்கான ஒரு காரண கர்த்தா யாருன்னா கிருஷ்ணர் தான். அதனால அவர் வந்திருக்கிறது காரணமே அதுதான். அப்படிதான் வந்து என்ன சொல்றாரு, உலகங்கள் அழிப்பவற்றில் நான் பெரியவன் அப்படிங்கிறாரு. இந்த உலகத்தை அழிக்கிறதுக்காக தான் அவர் வந்து பிறப்பெடுத்திருக்கிறாரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன், உங்களை தவிர, அந்த பஞ்ச பாண்டவர்கள் அந்த 5 பேரை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் அவர் பகவானே தன்னுடைய வாயால சொல்றாரு.
குந்தி மகாராணி என்ன செய்யறாங்க, ஒரு தரம் போய் கிருஷ்ணர்கிட்ட வந்து வேண்டிக்குவாங்க. அவங்களோட அத்தை தானே, கிருஷ்ணருடைய அத்தை தானே குந்தி, அவர்கிட்ட வந்து வேண்டுகோள் வைப்பாங்க. என்னோட 5 பிள்ளைங்களும் வந்து இறக்கக்கூடாது இந்த போர்ல அப்படின்னு வந்து வேண்டுவாங்க. கிருஷ்ணர் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்குவார். ஏன்னா அவங்களுக்கு 6வது ஒரு மகன் இருக்காரு, கர்ணன் இருக்காரு. அதை அவங்க மறந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஞாபகமே இல்லை, யாருன்னு தெரியல. அதனால அவங்க வந்து 5 பேருன்னு சொன்னதை வந்து அந்த வாக்கை வந்து நான் காப்பாத்துறேன் பாரு. அதுபடி வந்து என்ன செய்யறாங்க, இங்க கர்ணனும் அழிந்து போறான். அந்த 5 மகன்கள் வந்து அவங்களுக்கு நிலைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். காலம் ஹரே கிருஷ்ண சொல்லுங்க பிரபு. மாதாஜி. நான் ஒரு புக்ல படிச்சதுல 18 அக்ரோனி படைகள் 2 பேரும் சேர்ந்தது. பாண்டவர் கையில 7 அக்ரோனி படையும் கௌரவர் கையில 11 அக்ரோனி படை, ரெண்டும் சேர்ந்த மொத்த எண்ணிக்கை வந்து 39,36,600 பேர் போர்ல கலந்துக்கினாங்கன்னு. இல்ல இல்ல, ஒரு அக்ரோனி படையில 2,18,700 பேர் இருந்தாங்க. ஓகே, நான் நாளைக்கு கிளியர் பண்ணிட்டு ஒரு வந்துடுறேன். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாகவத்துல வருது, அக்ரோனி சேனை வந்து எண்ணிக்கையும் வருது. ஆனா எவ்வளவு பேர் அதான் மாதாஜி. எவ்வளவு பேர் அழிந்தார்கள்ங்கிறதும் அந்த ஒரு கணக்கு. அக்ரோனின்ற ஆமா, நீங்க சொல்ல 21,870 தேரு, அது 21,870 யானைகள், ஆ 65,610 குதிரைகள், 1,09,350 காலாட்டு படைகள். இது எல்லாம் சேர்ந்தது 2,18,700 ஒரு அக்ரோனி படை மாதாஜி. கரெக்ட் கரெக்ட். அதுல 18 அக்ரோனி படை போட்டா ஆமா. 39,36,600. ஓகே ஓகே, நான் வந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் ஒரு லைன் ஒன்று படித்தேன், எங்களுக்கு கிளாஸ் எடுத்தாங்க, பாகவதம் கிளாஸ் நான் படிக்கிற வசி அதுல வந்தது. அதை நான் கிளியர் பண்ணிட்டு நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன் அது எவ்வளவு பேருங்கிறத. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா. அதை வந்து இப்ப காலம் நான், நீ போரிடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழியப் போகிறார்கள், இதுவே எனது திட்டம்னு சொல்றாரு. நீ போர் செய்யலைனாலும் அவங்கள நான் கொன்னுடுவேன், என்னால முடியும் அப்படிங்கிறத பகவான் வந்து இங்க வெளிப்படையா அர்ஜுனன்ட்ட சொல்றாரு. நோக்கம் என்ன, எல்லாத்தையும் அழிக்கிறது தான் என்னோட நோக்கம். எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்டார் இல்லையா, அதுக்காக சொல்றாரு, அழிக்கதான் வந்திருக்கிறேன். பாண்டவர்கள் சிலரை தவிர போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் அர்ஜுனனுக்கு தெளிவா சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்க அவருக்கு என்ன ஆகும், இன்னும் பயமும் பதட்டமும் அதிகமாக தான் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எதை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும், அழிவை பார்த்தா எல்லாருக்கும் உள்ள அந்த பய உணர்வு வந்து வருது அர்ஜுனனுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல வாழ்க்கைக்கான பாடம் என்ன, காலம் வந்து எல்லாவற்றையும் அழிக்கும். அதாவது இப்ப நமக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு நாமளே வந்து என்ன செய்யறோம், சின்ன குழந்தையா பிறக்கிறோம், வளர்றோம், வாலிப வயசு வருது, அப்புறம் முதுமை வருது, நோய் வருது, கடைசியில இறந்துதான் போறோம். ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நமக்கு வாழ முடியும். அந்த காலத்தோட இயல்பு என்னன்னா, யாரும் நிரந்தரம் கிடையாது, எல்லாமே வந்து அழியக்கூடியதுதான். பிறந்தவங்க அனைவரும் அழியக்கூடியவர்கள் தான். இறப்புங்கிறத சந்திச்சுதான் ஆகணுங்கிறது தான் நமக்கு தெரியும். அதுதான் காலத்தோட விளைவு. இப்ப நாம வந்து என்ன சொல்றாங்க, அழிவை நோக்கி போகிறோமா அல்லது நித்தியமான பக்குவத்தை நோக்கி செல்கிறோமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆப்ஷன் இங்க கொடுத்துருக்குறாங்க. நாம வந்து பிறந்து பிறந்து இந்த இறப்புல வந்து நம்ம சுழண்டுகிட்டு இருக்க போறோமா, இல்ல நித்தியமான பக்குவம்ங்கிறது பகவானுடைய திருநாட்டை நம்ம நோக்கி போக போறோமா, இந்த 2 ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை சூஸ் பண்ணிக்க வேண்டியது நம்ம கையிலே கொடுத்துட்டாங்க. நாமெல்லாம் எதை சூஸ் பண்ணுவோம், பக்தர்களா இருக்க நம்மெல்லாம் வந்து இறைவனை சேரணும் அப்படிங்கிறத நம்ம விரும்புவோம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். மரணத்தை தடுக்க முடியாது, இறப்பதற்கு முன் கிருஷ்ண உணர்வால் ஆழ்ந்து கிருஷ்ணமயமாகி விடுங்கள். அதனாலதான் வந்து கிருஷ்ண பக்தி வளர்த்துங்க வளர்த்துங்க அப்படின்னு நம்மகிட்ட சொல்றாங்கன்னா, யாராலையும் மரணத்தை தடுக்க முடியாது. மரணம் தடுக்க முடியாதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா திரும்பவும் பிறக்காம இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கிருஷ்ண பக்தியில நம்ம ஆழ்ந்து போகணும். அந்த மாதிரி போனா மட்டும்தான் பகவானுடைய உலகத்துக்கு போயிட்டு நம்ம திருப்பவும் இந்த உலகத்துல வந்து பிறவி எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. 33 மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஆசி. எனவே எழுந்து போரிட தயாராகும் உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக.
எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சவ்யசாசியே அப்படிங்கிறாரு. சவ்யசாசிங்கிறது அர்ஜுனனுடைய ஒரு பெயர். எதுக்காக சவ்யசாசி அப்படிங்கிற அந்த பேர் இருக்கு அப்படின்னா, எல்லா வீரர்களும் எப்படி அம்பு போடுவாங்க அப்படின்னா, இடது கையில வந்து வில்ல வச்சுக்குவாங்க, வலது கையால தான் அம்பை வந்து விடுவாங்க. அந்த அம்பை வளைக்கிறது வந்து இடது கையில தான் அம்பு இருக்கும். எல்லாருக்கும், எல்லா வீரர்களுக்கும் அம்பு வந்து வில்லு வந்து இடது கையிலையும் அம்பு வந்து வலது கையிலையும் இருக்கும். ஆனா அர்ஜுனன் வந்து அவருக்கு திறமை என்னன்னா, அவரு வலது கையாலையும் விட முடியும், இடது கையாலையும் விட முடியும். அவரால் வலது கையில வில்ல வச்சு இடது கையாலையும் அம்ப வந்து விடக்கூடிய திறமை பிடிச்சவரு. அதனாலதான் சவ்யசாசியே அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு எல்லா வித போர் திறமையும் அவர்கிட்ட இருக்குது. இரவுல கூட வந்து குடாகேஷன் ஒரு இடத்துல வரும். குடாகேஷன்னா என்ன அப்படின்னா, இரவு நேரத்திலேயே அவர் போர் செய்யக்கூடிய திறமை உடையவர் அப்படிங்கிறதுனாலதான் அவர் வந்து இந்த மாதிரி அடைமொழிகள்ல வந்து பகவான் இங்க வந்து கூப்பிடுறாரு. இப்ப வந்து என்ன சொல்றாரு, எழுந்து ஹரே போய் கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, குடாகேஷன்னா தூக்கத்தை வென்றவர், அதானே அர்த்தம்? தூக்கத்தை வென்றவர்னா என்ன, அதாவது இரவு நேரம் தூக்கத்தை வெல்லக்கூடிய தூக்கம்ங்கிறது இங்க அறியாமையில வருது. அறியாமையை வென்றவர் ஒண்ணு, கரெக்ட். அதே மாதிரி இரவு நேரத்திலயும் அவரால் போரிட முடியுமா? இரவு நேரத்துல யாரும் போரிடுறதுக்கு தயாராக மாட்டாங்க. அவருக்கு அதுவும் அந்த திறமையும் இருக்கு. அதுவும் 2 காரணமும் வருது. நீங்க சொல்ற மாதிரி தூக்கத்தை வென்றவர், தூங்காமே இருக்கக்கூடிய அந்த நிலைமையும் அவரால் இருக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு வந்து அவருடைய அடைமொழிகள்லாம் இதுல வரும் நம்ம படிக்க. அது மாதிரி இப்ப என்ன சொல்றாரு, எழுந்து போரிடு அப்படிங்கிறாரு. இப்பவும் அவர் வந்து என்ன சொல்றாரு, விஸ்வரூப தோற்றத்திலயும் வந்து சொல்றாரு, நீ வந்து எழுந்து போரிட தயாராகு, உன்னுடைய எதிரிகள் எல்லாம் வென்றுட்டு புகழோட வளமான ராஜ்யம் எங்க இருக்கு, அஸ்தினாபுர ராஜ்யத்தை நீ வந்து அரசாளு, அனுபவி. எவ்வளவு காலம்தான் கஷ்டப்பட்டீங்களே, சின்ன வயசுல இருந்து கஷ்டம்தான் அவங்க பட்டுட்டு இருக்கிறாங்க, இனிமையாதும் சந்தோஷமா வாழுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏற்கனவே என்னுடைய ஏற்பாட்டால, பகவானுடைய ஏற்பாட்டு திட்டம், அந்த திட்டத்தினால ஏற்கனவே எல்லாரும் மரணத்தை கண்டு விட்டனர். நீ ஒன்றும் புதுசா கொல்ல போறதில்ல. நீ வந்து என்னது, போரில் ஒரு கருவியாக, நிமித்த மாத்திரம் அப்படிங்கிறது. நிமித்த மாத்திரம்னா ஒரு கருவி. நம்ம ஒரு வேலை செய்யறோம், அது வந்து அந்த வேலைக்கான நம்ம கை வேலை செய்யுதுன்னா அந்த கை வந்து காரணம்தான், ஆனா கருவி தான். காரணம் யாரு, நம்ம நினைச்சு நம்ம சொல்றதுதான் செய்யுது கை. நம்முடைய மூளை உத்தரவு கொடுத்தோன்னா நம்ம கை எங்க வேலை செய்யுது. அது வந்து ஒரு கருவியா தான் செயல்படுது. டாக்டர் கையில இருக்க ஒரு ஆப்ரேஷன் செய்யக்கூடிய ஒரு கருவி என்ன செய்யுது, ஒரு கத்திரிக்கோளோ இல்லை ஒரு வந்து தையல் ஊசி போடுறதோ, வெட்டிட்டு அந்த தையல் ஊசி போடுறாங்க ஒரு சர்ஜன். அப்போ வந்து அது கையில இருக்க ஆயுதங்கள்லாம் என்னன்னா ஒரு கருவி, ஆனா செய்யறது யாரு, டாக்டர். அந்த மாதிரிதான் இப்போ வந்து இங்க எல்லாத்தையும் மரணமா இறந்து போற நிலையை உண்டாக்குனது பகவான் கிருஷ்ணர். எல்லாரையுமே மரண நிலைக்கு கொண்டு போறாரு. ஆனா அர்ஜுனன் தான் வந்து என்ன செய்யறாரு, அம்பை வந்து விடுறாரு. அவர் மூலமா வந்து எல்லாரையும் கொல்றதா வெளிப்படையா காட்டுறாரு. இதுல இருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பகவானே கொல்றதுக்கு சக்தி இருக்கும் பொழுது எதுக்காக அர்ஜுனனை விட்டு கொல்ல செய்யணும்? யாருக்கத்தை தெரிஞ்சா சொல்லலாம். எப்படியோ தப்போ ரைட்டோ சொல்லுங்க. அவரை அழிக்க காரணமானவராக ஆகக்கூடாது. அதனால அழிவை ஏற்படுத்துவதற்கு காரணமாக கிருஷ்ணர் இருக்க வேண்டாம் என்பதற்காக அவர் அர்ஜுன ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாரோ? கிருஷ்ணர் பகவான் அப்படி எல்லாம் நினைப்பாரா என்ன? தனக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, தன்னுடைய பக்தன் வந்து கெட்ட பேர் அடைச்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைப்பாரா? இல்ல மாதாஜி. அப்புறம் வேற யாராவது? நம்மெல்லாம் அப்படிதான் செய்வோம். நம்மெல்லாம் ஏதாவது தப்பான விஷயம்னு வச்சுங்க, அடுத்தவங்களை விட்டு செய்ய சொல்லிட்டு நம்ம அந்த பேரை வந்து என்ன பண்ணிடுவோம், அதெல்லாம் தப்பிச்சுக்குவோம். நம்மளோட இயல்பு அது, மனுஷ இயல்பு. ஆனா பகவான் அந்த இயல்பு கிடையாது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா பெருமையை கொடுக்கிறாரு. தன்னுடைய பக்தன் வந்து அந்த இடத்துல பெருமை அடையணும். அர்ஜுனன் பெரிய வில்லாளி, அவனால அவ்வளவு போர்க்களத்துல அவ்வளவு வீரர்களை வென்றாரு அப்படின்னு உலகம் முழுக்க புகழுது. இப்பவும் அர்ஜுனுடைய புகழ் நமக்கு தெரியும். அர்ஜுனனுக்கு அந்த பெருமையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரே தவிர அவரால் சாத்தியமாகாத வேலை எல்லாம் கிடையாது.
அதுதான் நமக்கு வந்து தர்த்த புரிஞ்சுக்கணும். போரில் ஒரு கருவியாக, நிமித்த மாத்திரம்னா கருவி, அந்த கருவியா நீ இரு. ஏற்கனவே அவங்க எல்லாம் மரணத்தை தழுவிட்டாங்க, நீ ஒரு கருவியா மட்டும் நீ என்ன செய்ய, செத்த பாம்பை வந்து என்ன செய்யலாம், திருப்பி அடிச்சா வந்து செத்து போன பாம்பை யார் வேணா அடிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் பகவான் ஏற்கனவே கொண்டுட்டாரு, நீ சும்மா வந்து பேருக்கு நீ வில்ல அம்ப விடு அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் சொல்றாரு. ஒரு கருவியாக மட்டும் செயல்படு, உனது எதிரிகளை வென்று வளமான அரசினை அனுபவிப்பாயாக அப்படின்னு வந்து அவர் என்ன செய்யறாரு, அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகிறாரு. கிருஷ்ணருடைய கையில் கருவியாக செயல்படுவதில் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது. பகவான் நமக்கு ஒரு வேலையை கொடுத்து அதை செய்யணும்னா அதுல நம்ம வந்து சந்தோஷம் அடையணும், பெருமை அடையணும். பகவானுக்கு வந்து அவருடைய திருப்தி அடைகிறாரு. அவர் நினைக்கிறத நம்ம செய்யும் பொழுது அவர் திருப்தி அடைகிறாரு. அதுதான் பக்தர்களுடைய இயல்பு. அவங்க என்ன நினைக்கிறாரோ அதை வந்து செயல்படுத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. 34 வசனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாருன்னு லிஸ்ட் மட்டும் சொல்றாரு. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் அப்படின்னு எல்லா வீரர்களும் ஏற்கனவே என்னால வந்து ஏற்கனவே அவங்க எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள், அதனால நீ கவலையே பட வேணாம், சும்மா வந்து போர் புரி அப்படிங்கிறாரு. எதிரிகளை ரொம்ப ஈஸியா நீ வந்து வீழ்த்தி விடலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்றாரு. துரோணர் அவருடைய குரு, வில்வித்தை கற்றுக் கொடுத்தார். பீஷ்மருடைய தாத்தா. கர்ணன் அவருடைய எதிரி படையில இருக்க இவருடைய மூத்த சகோதரர், ஆனா அவங்களுக்கு தெரியாது. ஜெயத்ரதன் யாரு? தங்கச்சி வீட்டுக்கார். துச்சலையோட கணவன். துச்சலை வந்து கௌரவர்களோட 100 தங்கையில ஒரு தங்கை. இவங்க வந்து என்ன செய்யறாங்க, இவங்களும் தன்னுடைய தங்கையா தான் அவங்க இது நினைக்கிறாங்க. அவர் வந்து என்ன செய்யறாரு, ஜெயத்ரதன் ஒரு தடவை வந்து திரௌபதியை கடத்திட்டு போறாரு இல்லையா? அந்த கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியாது. ஆமா, ஹரே கிருஷ்ண மாதாஜி. காட்டுல அவங்க வனவாசம் இருக்கும்போது வந்து திரௌபதியை வந்து அவரு கடத்திட்டு போக முயற்சி அஞ்ஞாத வாசத்துல இருந்து அவங்களை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு ட்ரிக் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஆனா அவன் ஜெயத்ரதன் வந்து தப்பான எண்ணத்தோட கடத்துவான், திரௌபதி மேல ஆசை வச்சு. ஆனா அதுக்கான தண்டனையை வந்து அனுபவிப்பான், மொட்டை அடிச்சு அனுப்பி விட்டுருவாங்க. அதோட விளைவுதான் வந்து பின்னாடி வந்து அவன் வந்து என்ன பண்றான், அபிமன்யு இறக்குற அன்னைக்கு வந்து பாண்டவர்களா அந்த சக்கர வியூகத்துக்குள்ள விடாம வந்து என்ன பண்ணுவான், பாதுகாப்பான் படைய. அதெல்லாம் வந்து அந்த மகாபாரத கதையில நம்ம வரும். இது வந்து என்ன சொல்றாங்க, கிருஷ்ணருடைய ஏற்பாடு. இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டு விட்டனர், ஏற்கனவே அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க. உன்னுடைய கடமையான போர் தொழிலை மட்டும் நீ செய்யி. உன்னுடைய தொழில் என்ன, வில்ல எடுத்து அம்பு எய்தணும், அதுதான். இல்லை வந்து இதுல குழப்பம் அடையாதே, நீயே வெற்றி பெறுவாய். எனது கருவியாக ஆனதற்கு லாபத்தை அனுபவிப்பாய். என்ன லாபம்? அவனுக்கு வந்து அரசே காத்துக்கிட்டு இருக்கு, அஸ்தினாபுர அரண்மனையில அவங்க சொகுசா வாழலாம் அப்படிங்கிறத என் பகவான் சொல்றாங்க. 35 வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. திருதராஷ்டிரம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு யாரு, சஞ்சயன். இதெல்லாம் இங்க நடக்கிறது. அவர் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்கிட்ட பேசுறது, அர்ஜுனன் கேள்வி கேட்கறது எல்லாமே அவருக்கு வந்து அப்படியே படம் பார்க்குற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு திருதராஷ்டிர மன்னர்கிட்ட அவர் வந்து சொல்றாரு, முழுமுதற் கடவுளிலிருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் என்ன செய்யறான், கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். அர்ஜுனனுக்கு பயம் வந்துருச்சு. அந்த தோற்றத்தையும் அவர் வந்து காட்டின அந்த நிகழ்ச்சிகளை, அந்த என்னென்ன நிகழ்வு இருக்குதோ அதெல்லாம் காட்டுறாரு. அதெல்லாம் பார்த்ததுன்னா அர்ஜுனன் வந்து நடுங்கி போயிடுறான். நடுங்கி என்ன செய்யறான், அவரை மீண்டும் மீண்டும் வணங்குறான். வணங்கிட்டு என்ன செய்யறான், பயத்துடனும் குரல் தழுதழுத்த, குரலே வரல, அவன் குரல்லாம் மென்மையாயிடுது. அந்த மாதிரி தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இப்ப அர்ஜுனன் என்னென்ன பேச போறாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். நண்பனை போலன்றி வியப்பினால் ஆழ்ந்துள்ள பக்தனை போல, அவனுடைய நிலை வந்து இப்ப வந்து நண்பன்கிற நிலையோட ஒரு வியப்பு. ஒரு பக்தனுக்கு வந்து பகவானை பார்த்து எப்படி ஒரு வியப்பு வருமோ அந்த வியப்பு வந்து, அதுவும் இல்லாம பயமும் கூடவே சேர்ந்து
அவன் என்ன செய்யறான், அந்த நிலைக்கு ஆயலாகி நடுங்கியபடி கூப்பிய கைகளுடன் மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான், திரும்ப திரும்ப வணங்குறான் அப்படிங்கிறத சொல்றாங்க. மிகுந்த பயத்துடனும் தழுதழுத்த குரலுடனும் அவன் என்ன சொல்ல போறான் அப்படிங்கிறத பார்ப்போம். பிரார்த்தனை, என்ன பிரார்த்தனை பண்றான், பகவானுடைய மகிமைகளை உரைக்கிறான். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறான்னா பகவானுடைய பெருமைகள் எல்லாம் இப்ப சொல்ல போறான். அடுத்தது வணக்கங்கள், அவருக்கு வந்து தன்னுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறது, அப்புறம் மன்னிப்பு கேட்கறது, அப்புறம் வேண்டுதல், எல்லாமே இப்ப வந்து அடுத்து நம்ம பார்க்க போறோம். 36ல இருந்து 38 வரும். கிருஷ்ணருடைய மகிமைகளை அவருக்கு சொல்ல போறாரு. 36 படிங்க மாதாஜி. இருக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனனுக்கு தெளிவு வந்துருது. என்ன வந்துருது, இது எல்லாம் பகவானுடைய திட்டம் தான் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. பகவான் வந்து என்ன செய்கிறாரோ, அவருடைய விருப்பப்படி அந்த இடத்துல என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாமே வந்து நன்மையில தான் முடியும் அப்படிங்கிறதையும் ஒரு பக்தனால புரிஞ்சுக்க முடியும். அதுதான் வந்து இங்க அர்ஜுனனும் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டே என்ன சொல்றாரு, புலன்களின் அதிபதியே ஹிருஷிகேஷா. ஹிருஷிகேஷா அப்படின்னா வந்து அர்த்தம் வந்து புலன்களின் அதிபதி அப்படின்னு சொல்றாரு. உனது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. நாம கூட இந்த சிஷ்டாஷ்டகத்துல 2வது லெவல்ல நாம் நாமஹரி பகுதா நிஜ சர்வ சக்திஸ்ல அவருடைய திருநாமங்கள் ஏன் வந்து கோவிந்தா, கேசவா, மாதவா, நாராயணா, நரசிம்மா, எத்தனை நாமங்கள் அவருக்கு இருக்கு. அந்த நாமங்களை வந்து ஓயாம நம்ம வந்து உச்சரிக்கும் பொழுது நமக்கு ஒரு பரவச நிலை நமக்கு உள்ளுக்குள்ள வரும். அந்த கீர்த்தன் பாடும் பொழுது நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அதை தான் அவர் சொல்றாரு. திருநாமங்களை ஓதுவதாலும் கேட்பதாலுமே வந்து உலகம் முழுக்க எப்படி இருக்குன்னா ஒரு ஆனந்தத்தை அடைகிறது. அதன் மூலம் அவர்கள் அனைவரும் உம்மிடம் பற்றுதல். அது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, பகவானை வந்து நம்ம எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்னா, அவருடைய லீலைகளை நம்ம முதல்ல காதுல வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவருடைய நாமங்களை நம்ம வாய் வந்து உச்சரிச்சுட்டே இருக்கணும். இது ரெண்டும் செய்யும் பொழுது நம்மை அறியாம நம்ம மனசுக்குள்ள அவருடைய நினைவுகள் வரும். ஸ்மரணம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதான் சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அந்த 3ம் நடக்குது. அந்த 3 நடக்கும் பொழுதுதான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா பகவான் மேல ஒரு விருப்பம் உண்டாகும். அந்த பற்றுதல் வந்து மக்களுக்கு வருது அப்படின்னு வந்து இங்க அர்ஜுனன் சொல்றாரு. அப்புறம் யாரெல்லாம் இந்த குருஷேத்திர வார் நடக்க போகுதுங்கிற நிலை வந்த உடனேயே மேல வந்து என்ன செய்யறாங்க, எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள், அசுரர்கள், சித்தர்கள் எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க, வானத்துல இருந்து இந்த போற நிகழ்ச்சியை பாக்குறதுக்கு இருக்காங்க. இப்ப அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே என்ன செய்யறாங்க, அசுரர்கள்லாம் அச்சமுற்று அங்கும் இங்கும் ஓடுகின்றனர். ஏன் அவங்களுக்கு பயம் வருது, அவங்கெல்லாம் நிறைய தப்பு செய்யறாங்க. தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்குங்கிற ஒரு பயம். அது எல்லா வீரர்களும் உள்ள நுழையறதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன ஆகும், பயம் வரத்தான் செய்யும். ஆனா சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, வணங்குறாங்க. பகவானுடைய உடல்ல வந்து பூந்து பயந்துகிட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்றாங்க. இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்றாரு, அர்ஜுனனால நேரடியா பார்க்க முடிஞ்சது. அதை சொல்றாரு. கிருஷ்ணரின் மகிழ்ச்சிகரமான மற்றும் பயங்கரமான வடிவம். மகிழ்ச்சிகரமான வடிவம் யாருக்கு வருது, பக்தர்களை கவர்கிறது. அந்த பயங்கரமான வடிவம் என்ன செய்யுது, அச்சமுற்ற அசுரர்களை விரட்டுகிறது. அது வந்து நம்ம கண்கூடா பார்த்துதான் இது வந்து இது காட்டியிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா காளிங்கன் அர்த்தனம், காளிங்கன் மேல ஏறி வந்து நடனம் ஆடுறார் பகவான். இத வந்து நம்ம பார்த்தோம்னா என்ன செய்வோம், நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பகவான் வந்து அவ்வளோ பெரிய தீர செயல் செய்யறாரு. 1000 தலை கொண்ட அந்த நாகத்தின் மேல ஏறி அவர் நடனம் ஆடுறத நம்ம பார்த்தோம்னா நமக்கு சந்தோஷம்தான் வரும், மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். அதே சமயம் அது வந்து அசுரர்களை விரட்டுகிறது. இந்த காளிங்கன்கிற அந்த ஒரு நாகத்துக்கே என்ன செய்யுது, இப்ப பயம் வருது. எதுக்காக, கிருஷ்ணர் வந்து நம்மளை கொன்னுடுவாரோ, நம்மளை வந்து அழிச்சிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து அது என்ன செய்யுது, 1000 தலைகளாலாம் அவர் வந்து கொத்தறதுக்கு வந்து ட்ரை பண்ணுது. ஏன்னா அது வந்து அசுர குணத்தோட அது இருக்குது. ஆனா நமக்கு வந்து அந்த இடத்துல சந்தோஷம். இந்த ஒரு நிகழ்ச்சியிலேயே நமக்கு வந்து தெரியுது அவருடைய வந்து ஒரே செயல் வந்து பக்தர்களுக்கு எப்படி சந்தோஷத்தையும் அசுரர் குணம் கொண்டவர்களுக்கு எப்படி வந்து அச்சுறுத்தலையும் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க.
சங்கீர்த்தனத்தின் பலன்கள் என்ன கிடைக்குது? நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குது, பகவானிடம் பற்றுதல் வளருது. எதுக்காக நமக்கு எல்லாம் கீர்த்தன் பாடுறோம் அப்படின்னா, எதுக்காக ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்க சொல்றாங்க அப்படின்னா, அப்பதான் நமக்கு பகவான் மேல அதிக அன்பு உண்டாகும். அன்பு தான் வந்து பக்தியா மாறும் பின்னாடி. அதுக்கோசரம் தான் வந்து அதை வந்து செய்ய சொல்றாங்க அப்படிங்கறது புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒன்றின் மேல் அல்லது யாரோ ஒருவர் மேல் உள்ள ஈர்ப்போ அல்லது விளக்குதலோ ஒருவருக்கு அவரின் தனிப்பட்ட சுய உணர்வின் பிரதிபலிப்பே ஆகும். இந்த உலகம் என் கண்ணாடி. இறைவனால் செய்யக்கூடிய அனைத்தும் எல்லோருக்கும் நன்மையை தரும். பகவானால செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியது அப்படிங்கறத சொல்றாங்க. 37 வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து இவரை குளோரிஃபை பண்றார். பகவானை வந்து கொஞ்சம் சிறந்த வார்த்தைகளை எடுத்து வச்சு பகவானை, நீங்க தான் ஆதி படைப்பாளர், பிரம்மாவோட சிறந்தவர். பிரம்மாவே அவருடைய நாபி கமலத்துல இருந்து தோன்றதுனால பிரம்மாவுக்கே அவர் வந்து தந்தையின் நிலையில இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து உங்களை வணங்குறதுல என்ன தப்பு? நீங்க வந்து எல்லையற்றவர், தேவர்களுக்கெல்லாம் தேவன், அகிலத்தின் அடைக்கலம் அப்படின்னு அவர் வந்து பல விதமா வந்து அவர் புகழறாரு. எல்லா காரணங்களுக்கும் காரணம். இந்த ஜட உலகத்துல வந்து அவர் வந்து உலக தாங்கினாலும் இந்த ஜடத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில தான் அவர் இருக்காரே தவிர இதோட அவர் வந்து இந்த குணங்களோட அவர் வந்து கலக்கவில்லை அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்றாரு. ஒரு நிமிஷம். 38 வாசிக்க வாசிக்கிற மாதாஜி. வாசிக்க. நீரே ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம். அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்களே பரவியுள்ளீர். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுலயும் அதான் சொல்றாரு. அவருடைய ஆதித்தன்மை, அவர் வந்து புருஷர்கள்லயும் உத்தமர், புருஷோத்தமர், பழமையானவர், இந்த உலகத்தோட நம்மளுடைய அல்டிமேட் கோல் அவர் தான், எல்லாத்தையும் முக்காலமும் உணர்ந்தவர் அவர் தான். யாரை தெரிஞ்சுக்கணும்? அவரை தெரிஞ்சுக்கிட்டா போதும், வேற எதையும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை, சுத்த சத்துவ நிலையில இருக்கிறாரு. அப்புறம் எல்லாருக்கும் அடைக்கலம், எல்லையற்ற ரூபம், அப்புறம் பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். இப்ப விஸ்வரூபத்துல அப்படிதான் தோன்றி இருக்கிறாரு. விஸ்வரூபமே இல்லைன்னாலும் இந்த பிரபஞ்சம் முழுக்கும் அவர் பரவி இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து நேர்த்தியா படிச்சோம். பார்க்குற எல்லா இடத்துலையும் நம்ம நீர்ல பார்த்தோம்னா அந்த சுவையில இருக்கிறாரு. சூரியனை பார்த்தா அதுல அந்த ஒளி வெள்ளமா ஒளியா கொடுக்குறாரு. சந்திரன்ல அந்த குளிர்ச்சியை கொடுக்குறாரு. எல்லா ஒண்ணுலயும் பகவான் நிறைஞ்சு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சரி, 39 வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர்வாளியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கின்றேன். இது வந்து பிதாமகன் அப்படின்னு இந்த இடத்துல யார சொல்றாங்கன்னா பிரம்மாவை சொல்றாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம பிரம்மாட்ட இருந்து மனுக்கள்லாம் வர்றாங்க, அந்த 25 உயிர்வாழிகள் வராங்க, உலகத்தை படைக்கக்கூடிய அந்த பிரஜாபதிகள்லாம் வராங்க. அவங்களோட தோற்றத்துல தான் மக்கள்லாம் வருவாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அந்த நிலையில பார்க்கும்போது நமக்கு தாத்தாவுக்கும் வந்து பிதாமகன்னு வந்து யார சொல்லலாம்? பிரம்மாவை சொல்லலாம். அந்த பிதாமகனுக்கும் தந்தை பரப்பிதாமகர் அப்படின்னு வருவதில்ல ஒரு வார்த்தை இருக்கும், பிரபிதாமகர் பிரபிதாமகர்ச்ச அப்படின்னா பிதாமகருக்கும் தந்தையா இருக்கக்கூடிய பகவான் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆக மொத்தம் அந்த பஞ்சபூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், சந்திரன், சூரியன், அப்புறம் யாரு? பிரம்மா, விஷ்ணு, இது சிவன், அனைத்து தேவர்கள் எல்லாருமே நீங்க தான் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. திரும்ப திரும்ப நான் வந்து 1000 முறை உங்களை நான் வந்து தண்டனிட்டு வணங்குகிறேன் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து வணக்கத்தை சொல்றாரு. வாசிங்க மாதாஜி பாட்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. முன்னிருந்தும் பின்னிருந்தும்
சொல்லுங்க. வாசிங்க வாசிங்க மாதாஜி. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளிலிருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப முன்னிருந்தும் பின்னிருந்தோம்னா என்ன? நமக்கு முன்னாடிதான் பகவான் இருக்காரா? நமக்கு பின்னாடி இல்லையா? நமக்கு கீழே தரையில இல்லையா? ஆகாயத்துல இல்லையா? எல்லா திசைகள்லயும் அவர் இருக்கிறாரு. அந்த எல்லா திசைகள்லயும் இருக்கக்கூடிய உண்மை நான் வணங்குகிறேன் அப்படின்னு இங்க சொல்றாரு. அவருடைய வலிமை, எல்லையற்ற வலிமையின் இறைவன் யாருன்னா அவருதான். அவரு தான் நம்ம பார்த்தோம்ல, அவர்கிட்ட என்னென்ன இருக்கு? 6 ஆப்பிள்ஸ் அழகு, துறவு, வலிமை, புகழ், செல்வம்னு நம்ம 6 பார்க்கிறோம். அந்த வலிமையும் பகவான் தான் பூரணமா நிறைஞ்சிருக்கிறாரு. அதனால எல்லா சக்தியும் உங்கள்கிட்ட தான் இருக்கு. எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம் அப்படிங்கிறது விஷ்ணுங்கிறதுக்கே அர்த்தம் வியாபகம், எங்கும் நிறைந்தவன்கிற அர்த்தம் தான். இங்க அவர் விஸ்வரூப தோற்றமாவும் இங்க நிறைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கறது அர்ஜுனன் சொல்றாரு. இத வாசிக்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும், தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. ஏன்னா அது சின்ன வயசுல இருந்தா 2 பேரும் தோழர்களா பழகிருக்காங்க, ஒரே ஈக்குவல் வயசு. அப்ப இருக்கும்போது என்ன செய்வாங்க? வாடா போடா அப்படின்னு தான் பேசிக்குவாங்க. ஹே யாதவா, ஹே கிருஷ்ணா, ஹே நண்பா அப்படின்னு பல விதங்கள்ல அவர் என்ன செய்யறாரு? அவரை கூப்பிட்டுருக்காரு. வாடா போடா அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு இறைவனுங்கிறது தெரியல, இறைவனோட பெருமையை பத்தியும் அவருக்கு தெரியல. தோழமை உணர்வுல நம்ம ஃப்ரெண்டெல்லாம் எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி அவர் கூப்பிட்டுருக்காரு. அதுதான் அவர் சொல்றாரு. அகந்தையோட, நான் அகங்காரத்தோட உன்னை பல தரவங்கள்ல நான் உன்னை தப்பாலாம் உன்னை கூப்பிட்டுருக்கிறேன். விளையாட்டா கூட அவர் சொல்லலாம். ஏ இடையானே அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி பல விதங்கள்ல நான் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ, அதாவது மயக்கத்தினாலோ, அவர் பகவான்கிறத உணராமலையோ, இல்ல அவர் மேல கொண்ட அன்பினாலேயோ கூட அவர் பல விதங்கள்ல அவர் பல தவறுகளை அவர்கிட்ட அவர் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா 2 பேரும் சேர்ந்து விளையாடுறாங்க. விளையாடும் பொழுது என்ன செய்வாங்க? அடிச்சுக்குவாங்க. ஒருத்தர் அடிச்சுக்க, செல்லமா அடிக்கிறதும் உண்டு, கோபத்துல அடிக்கிறதும் உண்டு, 2மே நடக்கும். அப்புறம் ஒரே படுக்கையில 2 பேரும் படுத்து இருந்திருக்கிறாங்க, ஒரே தட்டுல உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல சமயங்கள்ல ஒவ்வொரு தனியாகும். அவங்க 2 பேரும் தனியா இருக்கும்போதும் சரி, எல்லாருடைய கூட்டத்தோட, நண்பர்களோட, உறவினர்களோட சேர்ந்து இருக்கும் பொழுதும் கூட அவங்க என்ன செய்யறாங்க? அவங்க இயல்பான நிலையில அவங்க ஒருத்தர் அவமரியாதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா பகவான் செய்ய மாட்டாரு, அர்ஜுனன் செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது எல்லாமே நடந்திருக்கு. அதை இப்ப உணர்ந்து பாக்குறாரு. இப்போ உணர்றாரு. உணர்ந்துட்டு என்ன செய்யறாரு? இழிவடையாதவரே, அச்சுதா அப்படின்னா இழிவடையாதவர், இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. இப்ப மன்னிப்பு கேட்கிறாரு. நான் தெரிஞ்சோ தெரியாமலோ உன்ட்ட நிறைய தப்பு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஒரு தரம் அவர் துவாரகைக்கு போனப்ப அவரோட படுக்கையில படுத்துக்கிட்டு அவரோட கால் எங்க இருக்குன்னா பகவானுடைய அந்த தலை பக்கத்துல இருக்குதாம். அதை ருக்மணி பார்த்துட்டு கிருஷ்ணர் தனியா வந்தோன்னா அவங்கள்ட்ட கோச்சிக்கிறாங்க. என்னதான் உன் நண்பனா இருந்தாலும் இப்படியா காலத்துக்கு உன் மேல போடுற மாதிரி வச்சிருப்போ அப்படின்னு அவங்க வைவாங்க. அது ஒரு கதையே இருக்குது. அந்த மாதிரி நிலையில கூட இவர் இருந்திருக்கிறாரு. அதெல்லாம் இவர் யோசிச்சு இப்ப பார்த்துட்டு என்ன செய்யறாரு? என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு பகவானுடைய திருவடியில உட்கார்ந்து. வாசிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. வழிபாட்டிற்குரியவர்களில் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த பூ உலகில் உம்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லோகத்திரையன்னா 3 உலகம். அந்த 3 உலகங்கள்லயும் உண்மையோட உயர்ந்தவர் யாருமே இல்லை அப்படின்னு இப்ப சொல்றாரு. நிறைய தெரியுது அர்ஜுனனுக்கு எவ்வளவு சிறப்பு மிகுந்தவர் கிருஷ்ணர்.
அவர்தான் வந்து எல்லா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அசைகின்ற அசையாத எல்லா இதுலயும் நிறைஞ்சிருக்கக்கூடியவர் அவர்தான். எல்லாருக்கும் தந்தையா இருக்கக்கூடியவர் அவர்தான். எல்லாராலையும் வணங்கக்கூடியவரும் அவர்தான். அப்புறம் பரம ஆன்மீக குரு அப்படிங்கிற அவருடைய விரிவங்கமா இருக்கக்கூடிய பலராம் வந்து ஆன்மீக குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதும் அவருடைய அம்சம் தானே. அதனால அவர் அப்படியும் சொல்றாரு. அது மட்டுமே இல்லாம நம்மளுடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டு நமக்கு வந்து என்ன செய்யறாரு, குரு மாதிரி நமக்கு பாடம் போட்டாரு. பரமாத்மா ரூபத்துல இருந்துட்டு நம்ம தப்பு செய்யும் போது நமக்கு மனசாட்சி உறுத்தும். அந்த மனசாட்சியா இருக்கிறது யாரு? பகவான் தான். அங்க இருந்துகிட்டு நம்ம தப்பே செய்ய விடாம அவர் வந்து தடுக்கிறாரு. அதையும் மீறி நம்ம செஞ்சோம்னா அதுக்கான தண்டனையை நாமளே அனுபவிச்சுக்கிறோம். அப்படிப்பட்ட இறைவனா இருக்கக்கூடிய உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ, உன்னோட சமநிலையிலையும் யாரும் இல்லை, உங்களோட உயர்ந்தவர்களும் யாருமே இல்லை. அப்படி யாராவது நினைச்சாங்கன்னா அவங்க வந்து என்ன நாத்திகனாக விடுவார்கள் அப்படின்னு அதாவது பாஷண்டி ஆயிடுவாங்களாம். பகவானை விட உயர்ந்தவரோ அவருக்கு சமமாகவோ யாரையாவது நினைச்சா, நீங்க கூட இதுல படிப்பீங்க. 10 அஃபென்சஸ் படிக்கிறீங்களா, அதுல வந்து எடுத்தோன்னே வரும் வந்து பகவானுக்கு சமமாகவோ அவரை விட உயர்ந்தவரோ யாரும் இல்லை அப்படின்னு 2வது அஃபென்ஸ்ல வரும். அந்த மாதிரி யாராவது நினைச்சாங்கன்னா அவங்க வந்து பாஷண்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு எல்லா உயர்ந்த நிலையில பகவான் இருக்கிறாரு. அவர் அளவற்ற சக்தி படைத்தவர். உண்மை விட உயர்ந்தவர் இந்த உலகத்துல யாரும் கிடையாது அப்படிங்கறதெல்லாம் போற்றுகிறாரு. இது 44 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கணும். படிங்க மாதாஜி. ஒவ்வொரு உயிர் வாடியாலும் வணங்கப்பட வேண்டிய பரம புருஷர் நீரே. எனவே நான் என் மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியுடைய குற்றங்களையும் பொறுத்து கொள்கிறார்களோ அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுத்து அருள்வீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து வாசிக்கிறதுக்கே ரொம்ப அருமையா இருக்கும். ஒரு நிமிஷம் வாசிக்கவா மாதாஜி? உங்களுக்கு அந்த ராகம் வராது, நானே வாசிச்சிடுறேன். ஒரு ராகமா வாசிப்பீங்களா? வாசிக்கலாம் மாதாஜி. தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதயே த்வாஹம் ஈஷமீத்யம் பிதேவ புத்ரஸ்ய சகேவ சகியோ பிரிய பிரியார்ஹசி தேவ சோடும். ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாட்டு. அது வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல வந்து எல்லா உயிர்வாழிகளாலையும் மதிக்கக்கூடிய வணங்கப்படக்கூடிய பரமபுருஷ வந்து நீங்க தான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளாலும் யாரால வணங்கணும், யாரா அப்படின்னா பகவானைத்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தண்டன்ட்டு. நான் கீழே விழுந்து உங்கள்கிட்ட நான் வந்து ஆண்களுக்குன்னா வந்து என்ன செய்யறோம், ஒரு குச்சி விழற மாதிரி தடால்னு குச்சி எப்படி விழுமோ அது போல அவங்க உடல் ஃபுல்லா கீழே விழுந்து தண்டம் சமர்ப்பிக்கிறது. அந்த நிலையில ஆண்கள் வணங்குவாங்க. பெண்கள்லாம் பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னா அந்த 5 அங்கங்கள் மட்டும் தரையில படுற மாதிரி விழுந்து பகவானை வணங்கணும்னு சாஸ்திரத்துல இருக்குது. அந்த மாதிரி பகவானை வந்து அவர் தண்டம் சமர்ப்பிக்கிறாரு. சமர்ப்பிச்சுட்டு என்ன சொல்றாரு, கருணையை வேண்டுகிறாரு. எப்படி கருணையை கேட்கிறாரு அப்படின்னா, ஒரு தந்தை என்ன செய்வாரு, தன்னுடைய மகன் செய்யற குற்றங்கள் எல்லாம் பொறுத்துக்குவார். கண்டிப்பா பொறுத்துக்குவாரு. அந்த அப்பப்ப திட்டுவாங்க, அது வேற. கண்டிக்கிறதுக்கு அவங்க திருந்தணுங்கிறதுக்காக திட்டுறது. ஆனா அந்த குற்றங்களை அடுத்த நிமிஷமே அவங்க மன்னிச்சு விட்டுருவாங்க, தன்னோட குழந்தை தானே அப்படின்னு. அந்த நிலையில நண்பன் என்ன செய்வான், தன்னுடைய நட்பை வந்து யாரும் விடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. சிறந்த நண்பர்கள்லாம் என்ன செய்வாங்க, நம்மளுடைய நண்பன் தானே குற்றம் செஞ்சான், போனா போகுது அப்படின்னு விட்டுருவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருப்பாங்க, ஒருத்தருடைய குற்றங்களை ஒவ்வொருத்தரும் பொறுத்துக்குவாங்க. அததான் இங்க சொல்றாரு. தந்தை தன்னுடைய மகனை குற்றங்களை பொறுத்துக்குவது போலவும், நண்பனுடைய குற்றங்களை பொறுத்துக்கிறது போலவும், கணவன் மனைவியுடைய குற்றங்களை பொறுத்து கொள்வது போலவும் நீங்க வந்து என்ன பொறுத்தரணும், என்னுடைய தவறுகள் அனைத்தையும் நீங்க பொறுத்து என்னை வந்து மன்னிக்கணும் அப்படின்னு வந்து பகவான்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபு ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. படிங்க பிரபு. இதுவரை நான் என்றுமே கண்டிராத
விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றன. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அறிவிப்பாராக. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு, இதுவரை யாருமே பார்த்திடல. இந்த விஸ்வரூபம் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும்தான் காட்டப்பட்டிருக்குங்கிறத நம்ம படிச்சோம் ஏற்கனவே. அதுதான் அவரும் சொல்றாரு. இதுவரையும் பார்க்காத இந்த ரூபத்தை பார்த்து எனக்கு சந்தோஷம் அதிகமா. அவருக்கு வந்து உள்ளபடியே என்னன்னா ரொம்ப பெருமை, கர்வமாவும் இருக்கு. யாருமே பார்க்காத ஒரு தோற்றத்தை நான் பார்த்துட்டேனே அப்படின்னு ஒரு கர்வமும் இருக்கு, கூடவே சந்தோஷமும் இருக்கு. அதை தான் அவர் வெளிப்படுத்துறாரு. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். அதே சமயத்துல பயத்தினால இந்த ரூபத்தை பார்த்து எனக்கு பயம் வேற வந்துருச்சு. இந்த மாதிரி ரூபம் வந்து கோரமா இருக்கக்கூடியது, நெருப்பை கக்கக்கூடியது, வெப்பத்தை கொடுக்கக்கூடியது, அந்த பலவிதமான முகங்கள், கைகள், கால்கள் இதெல்லாம் அநேகமா இருக்கு. அதை பார்த்தாலே வந்து என் மனசு ரொம்ப குழப்பம் அடையுது, கலக்கம் அடையுது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டுங்கிறாரு. ஒரு ஒரு நண்பனா இருந்து நண்பனுடைய தோற்றம் இவ்வளவு பெரிய வைபவங்கள் அவற்றை இருக்குங்கும் போது அவருக்கு சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்துல அந்த பயங்கரமான உருவத்தை பார்த்ததுனால அதுல இருந்து கண்ணை வந்து எடுக்கணும், அதை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்ததுனால எனக்கு கருணை புரியுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த ரூபம் எனக்கு வேண்டாம், போதும். உங்களுடைய இயற்கையான தெய்வீக ரூபம்னு அவர் சொல்றது வந்து 4 கைகளுடைய அந்த விஷ்ணு ரூபத்தை கேட்கிறார். நாராயண ரூபத்தை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே பகவான் என்ன செய்யறாரு, அடுத்தது காட்ட போறாரு. 46 வாசிங்க. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனே, கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து என்ன செய்யறாரு, பகவானுடைய மூல ரூபம்னு பார்த்தா கிருஷ்ணர் உருவம் தான். ஆனா அவர் வந்து என்ன, தேவகிக்கும் வசுதேவருக்கும் வந்து பிறக்கும் பொழுது குழந்தை ரூபத்துல ஃபர்ஸ்ட் வந்து நாராயண ரூபத்துல தான் அவர் வந்து பிறக்கிறாரு. 4 கைகளை உடைய அந்த ரூபம், கையில வந்து சங்கு சக்கரம் கதை தாமரை அதை ஏந்திக்கிட்டு 4 கைகளோட அவர் வந்து தோன்றும் பொழுது அவங்க 2 பேரும் மண்டிட்டு அவங்களை வணங்கிட்டு அவங்க சொல்றாங்க, இந்த ரூபத்தை உடனே மறைச்சிருப்பா குழந்தை, வந்து கம்சன் பார்த்தான்னா உன்னை கொல்ல வந்துருவான், தயவு செஞ்சு நீ நான் சாதாரண மானிட ரூபத்துல காட்சியளி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் 2 கைகளுடைய கிருஷ்ண ரூபத்துல அவர் வராரு. இப்ப வந்து அர்ஜுனன் இங்க என்ன கேட்கிறாரு, அந்த ரூபத்தை கேட்கிறாரு. நாராயண ரூபத்தை எனக்கு காட்டுங்கிறாரு. 1000 கரங்களை உடைய இறைவனே. அப்ப வந்து 1000 கரங்கள் இருக்கு விஸ்வரூபத்துல பகவானுக்கு. ஆனா இப்ப அவரு கேட்கறது என்ன, தலையில் மகுடத்தோடையும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலரோட இருக்கக்கூடிய அந்த 4 கை ரூபமாக்கிய நாராயண ரூபத்தை எனக்கு காட்டுங்க. அந்த ரூபத்தை உங்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. ஒரு பக்தனுங்கிற நிலையில பகவான்கிட்ட எப்படியெல்லாம் கேட்கிறாரு பாருங்க. விஸ்வரூபத்தை காட்டு அப்படின்னு கேட்கிறாரு, விஸ்வரூபத்தை காட்டுறாரு. நாராயண ரூபத்தை காட்டுங்கிறாரு, நாராயண ரூபத்தை காட்டுறாரு. அடுத்த 2 கை ரூபத்தை காட்டும்பாரு. அது அப்ப ஒரு பக்தன் வந்து என்ன வேண்டுகோள் வச்சாலும் பகவான் வந்து ஆசையை வந்து நிறைவேற்றுறாரு அப்படிங்கறது நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். 47 வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. புருஷோத்தரமான முழு முதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதுல என்ன சொல்றாரு, உடனே அர்ஜுனா, என்னுடைய அன்பு அர்ஜுனா, நீ வந்து இந்த ரூபத்தை பார்த்துட்டு இன்னும் ரொம்ப குழம்பி போயிட்ட. நீ வந்து என்னோட பக்தன், என்னுடைய நண்பன். அதனாலதான் வந்து நான் ஒண்ணு என்னுடைய அந்தரங்க சக்தி, அவருடைய 3 சக்திகள் பார்த்தோம். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, நடுத்தர சக்தி. மறக்க கூடாது யாரும். அந்த 3 சக்திகள்ல எந்த சக்தி மூலமா இந்த ரூபம் அவர் காட்டுறாருன்னா, அவருடைய அந்தரங்க சக்தி மூலமாக இந்த விஸ்வரூபத்தை இந்த உலகத்துல நான் உனக்கு வந்து சந்தோஷத்தோட காமிச்சேன். அவர் வந்து முழு சந்தோஷத்தோட அவர் வந்து அர்ஜுனனுக்கு காட்டுறாரு.
எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை, இது வந்து என்னுடைய ரூபத்தை வந்து யாரும் இதுக்கு முன்னாடி உன்னை தவிர யாருமே பார்த்ததில்லை, உனக்கு மட்டும்தான் நான் வந்து காட்டியிருக்கிறேன் அப்படின்னு வந்து இன்னும் அவரை வந்து சந்தோஷப்படுத்துறாரு பகவான். அதை தான் வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. 48 வாசிங்க. குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், வேதேஷு யக்ஞேஷு தபஷு செய்வ அப்படின்னு ஒரு ஸ்லோகம் நம்ம வாசிச்சிருக்கோம். அந்த மாதிரி இதுல வந்து என்ன சொல்றாரு, இந்த ரூபத்தை, இந்த விஸ்வரூப தோற்றத்தை கூட யாராலெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னா, வேதங்களை படிக்கிற பிராமணர்களாலோ, அல்லது யாகங்களை செய்யக்கூடிய ஞானிகளாலோ, இல்ல தானம் கொடுக்கக்கூடிய கிரகஸ்தர்களாலோ, புண்ணிய செயல்கள்லாம் செய்யக்கூடியவர்களாலோ, இல்ல கடுந்தவர்களை ஏற்றக்கூடியவர்களாலோ யாராலையும் வந்து என்னத்தை பார்க்க முடியாது. இந்த ஜட உலகத்துல இப்படிப்பட்ட அந்த விஸ்வரூபத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா யாராலையுமே பார்க்க முடியாது. அப்போ வந்து எப்படி அர்ஜுனன் மட்டும் பார்த்தாரு? அவருக்கு அவரு உண்மையான ஒரு பக்தனா இருக்கிறாரு. அதை காட்டணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து பகவான் மனசுல வந்திருக்குது. அந்த கருணை, பகவானுடைய கருணையின் மூலமாக தான் வந்து அர்ஜுனனுக்கு அந்த ரூபத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்தது. அதை தான் வந்து இங்க பகவான் சொல்றாரு. யாருக்கும் இந்த உலகத்துல பார்த்ததில்லை, பார்க்கவே இல்லை. இப்ப வந்து அர்ஜுனன் மூலமா எவ்வளவு பேர் பார்க்கறாங்க? 3 உலகத்துல இருக்கக்கூடியவர்களுமே வானத்துல வந்து பார்க்கறாங்கங்கிற பார்க்கிறோம். இன்னும் யார் பார்க்கறா? சஞ்சயன் பார்க்கறாரு. இப்ப நாம வந்து இதை படிக்கிறது மூலமா நம்ம மனக்கற்பனையில நாம பார்க்கிறோம். இவ்வளவும் கருணை யாரால? அந்த அர்ஜுனன்கிற பக்தனால நமக்கும் அது வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பகவானுடைய கருணை நமக்கும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். 49 வாசிக்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க பிரபு. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து இந்த விஸ்வரூபத்தை வந்து அவருக்கு காட்டணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? ஒன்றும் காட்டணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனா வந்து அவர் கருணையினால வந்து இது காட்டுறாரு. எதுக்காக காட்டுறாரு? வந்து தன்னுடைய உறவினர்களை நான் கொல்ல மாட்டேன் போர்ல அப்படின்னு வந்து முன்னாரு அர்ஜுன் வந்து பின்வாங்குறாரு. போர்ல நான் கொல்ல மாட்டேன், நான் துறவு எடுத்துக்கிறேன், பிச்சை எடுத்தாவது பழிச்சுக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. ஆனா அந்த டயத்துல இவர் என்ன செய்யறாரு? இவருக்கு இந்த விஸ்வரூப தோற்றத்தை அவர் காட்டுறாரு. அந்த விஸ்வரூப தோற்றத்துல காட்டும் பொழுது இந்த போரோட நிலை வந்து கடைசியில எப்படி போகும் அப்படிங்கிறத அந்த தோற்றத்திலேயே அவர் காட்டுகிறார். எல்லா வீரர்களும் அவருடைய வாய்க்குள்ள போய் நுழையிறாங்க, எல்லா அழிவும் நடக்கிறது, அது எல்லாத்தையும் வந்து இவர் காட்டுறாரு. அந்த தோற்றத்தோட குறிக்கோள் இப்போ வந்து நிறைவேறிச்சு. அவர் வந்து விஸ்வரூபத்தோட குறிக்கோள் என்ன? அர்ஜுனனுக்கு போரோட முடிவு என்ன ஆகுங்கிறது இப்ப அர்ஜுனனுக்கு அவர் காட்டிட்டாரு. அதனால அவர் என்ன சொல்றாரு? இந்த கோர ரூபத்தை பார்த்து நீ ரொம்ப பாதிக்கப்பட்டு மனசு கலங்கிட்ட, போதும், இதோட நான் முடிச்சுக்கிறேன். நீ குழப்பத்துல இருந்து விடுதலை அடையறதுக்கு நான் உனக்கு என்ன காட்டுறேன், நீ எந்த விரும்புறியோ அந்த 4 கை ரூபத்தை இப்ப நீ பார்க்கலாம் அப்படின்னு வந்து அடுத்தது வந்து காட்ட போறாரு. 50 வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களுடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து நமக்கு வந்து இதுல இருந்து என்ன தெரியுது? சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் வந்து சொல்றாரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அர்ஜுனனுடைய வேண்டுகோளா சொல்றாரு. அதுக்கு பிறகு பகவான் அர்ஜுனன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் என்ன செய்யறாரு? அவருடைய அந்த சுய ரூபம் ஃபர்ஸ்ட் 4 கை ரூபம், நாராயண ரூபம், எப்போ வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் முதல்ல காட்டப்பட்டதோ அந்த ரூபம், நாராயண ரூபத்தை அவர் வந்து காட்டுறாரு. அதுக்கப்புறம் சுயரூபம் தான் கிருஷ்ண ரூபம். உலகத்துல இருக்கக்கூடிய அந்த சுயரூபம் தான் கிருஷ்ணருடைய 2 கை ரூபம். இது எல்லாத்தையுமே வந்து அர்ஜுனனுக்கு காட்டி அவரை வந்து
உற்சாகப்படுத்துறார். பயத்துல இருந்த அர்ஜுனன் வந்து ஒரு சந்தோஷ நிலைமைக்கு மனசை வந்து கொண்டு வராரு. சௌமிய வபு அப்படிங்கிறாங்க. அந்த சௌமிய வபுன்னா ரொம்ப சௌந்தரியமான தோற்றம். எது? கிருஷ்ணருடைய அந்த தோற்றம். அதை வந்து அவர் காட்டணும்னா எல்லாருக்கும் வந்து என்ன ஆகும்? மனசுல ஒரு உற்சாகம் வரும். அதுதான் இங்க அர்ஜுனனுக்கும் வருது. அந்த மாதிரி தோற்றத்தை பார்க்கணும்னா அதுக்கும் வந்து நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். பிரேமை அப்படிங்கிற மைய வந்து நம்ம கண்கள்ல பூசிக்கணும். இது வந்து பிரம்ம சமீதில வருது. பிரேமாஞ்சுனச்சுரித பக்தி விலோச்சனேன அப்படின்னு ஒரு வரி வரும். அதாவது பிரேமைங்கிற மைய நம்ம கண்ணுல பூசிக்கிட்டோம்னா பகவானை வந்து என்ன செய்ய முடியும்? தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. 51 படிக்கிறதே பெரிய விஷயம் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஹரேஷா. இதுவே பெரிய புண்ணியம் மாதாஜி. இது படிக்கிறதே பெரிய புண்ணியம் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. இது நம்ம எல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்க வாசிதான் இந்த பகவத்கீதையை வந்து படிக்கிறோம், திரும்ப திரும்ப கேட்கிறோம். அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள்ங்கிற அந்த அமிர்தத்தை அர்ஜுனன் சுவைத்த மாதிரி நாமளும் சுவைக்கிறோம். இது நம்ம என்ன செய்யறோம்? இப்ப வந்து விஸ்வரூபத்தை நம்ம வந்து யாரும் பார்த்தது இல்லை. ஆனா இந்த சாப்டரை படிக்கும் பொழுது விஸ்வரூபம் நம்ம கண்ணெதிர நிக்கிற மாதிரி இருக்கு. அந்த உணர்வெல்லாம் நமக்கு வரக்கூடியது வந்து நம்ம செஞ்ச ஒரு முன்னாடி பிறவியில நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். அந்த பிறவி பலன் தான் வந்து இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கு. ஹரே கிருஷ்ணா இந்த பிரபு. இஸ்லாம்ல வர்றதுக்கு முன்ன மாதாஜி இந்த கிருஷ்ணங்கிற பேரே என்னன்னே தெரியாது. கிருஷ்ணங்கிறதே தெரியாம இருந்துச்சு. இப்போ இந்த சேர்ந்ததுல இருந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அதே தான் மாதாஜி வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா. கிருஷ்ணர் ஒண்ணு கூட நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா கோலோகம்னு ஒண்ணு இருக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. எனக்கு தெரியாது உள்ளபடியா. நமக்கு வந்து வைகுண்ட லோகம் வரையில தான் எனக்கு தெரியும். அதுக்கு மேல மேற்பட்டு கோலோகம்னு ஒண்ணு இருக்கு. கோலோக விருந்தாவனத்துல தான் கிருஷ்ணர் இருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கிருஷ்ணலீலை சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாருமே கதை படிச்சிருப்போம், கேட்டிருப்போம் கண்டிப்பா. ஆனா இந்த கோலோகம்லாம் வந்து நமக்கு வந்து இது படிக்கும் தான் தெரியுது. அவருடைய அருமை பெருமைகள்லாம் நமக்கு வந்து இன்னும் டீட்டெயிலா படிக்கிறது வந்து இதை படிக்கிறதுனால தான் நமக்கு கண்டிப்பா தெரிய வருது. இன்னும் மேல மேல படிக்கலாம். நீங்க வந்து இது மட்டும் இல்ல, இதுக்கு மேற்கொண்டு நீங்க வந்து அடுத்த லெவல்ல எல்லாம் படிக்கும்பொழுது பாகவதம்லாம் படிக்கும்பொழுது பாத்தீங்கன்னா அவருடைய பெருமைகள் வந்து இன்னும் எவ்வளவு இருக்குன்னு இதே நம்ம படிக்கிறதையே வந்து இன்னும் விரிவா படிக்க போறோம். அதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா எல்லாருமே வந்து படிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்த்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மட்டும் மீண்டும் அடைந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப என்ன சொல்றாரு? பகவானுடைய அந்த உண்மையான அந்த ரூபத்தை பார்த்துட்டு அர்ஜுனன் சொல்றாரு ஜனார்தனா அப்படின்னு வந்து பகவானை வந்து கூப்பிடுறாரு. ஜனார்தனா அப்படிங்கிறதுக்கு நேத்தி நான் வந்து என்ன சொன்னேன்? எதிரிகளை அழிப்பவர். இந்த இடத்துல அதுதான் சொல்லியிருக்காங்க. எதிரிகளை அழிக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவரே அப்படின்னு வந்து புகழ்ந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த ரூபம், அந்த கிருஷ்ண ரூபம். அந்த ரூபத்தை பார்த்ததுனால என்னோட மனசு இப்போ வந்து சமநிலைக்கு வந்துட்டு அமைதியான நிலைக்கு நான் வந்து மறுபடியும் வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இப்ப வந்து நம்ம குரு மூலமா வந்து கல்வி கற்கணும், குரு மூலமா கல்வி கற்கணும் அப்படின்னு நம்ம வந்து அடிக்கடி நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எதுக்காக குரு நமக்கு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து பகவத்கீதைக்கு வந்து நிறைய பேர் உரை எழுதியிருப்பாங்க, நிறைய பேர் வந்து சொல்லி கொடுக்குறவங்களும் இருப்பாங்க, விளக்கம் சொல்றவங்களும் இருப்பாங்க. ஆனா தவறான கருத்துக்களும் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொந்த கருத்துக்களையும் சேர்த்துடுவாங்க. அதனால என்ன செய்வாங்க? மக்கள் வந்து சரி ஒரு தவறான கருத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பகவான் வந்து ராசலீலை செஞ்சிருக்கிறாரு, ராசகிரீடை செஞ்சிருக்கிறாரு. அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் மனசுல எப்படின்னா ஒரு பௌதீக நிலையில மக்கள் வந்து தவறான நிலை புரிஞ்சக்கூடிய நிலை வந்து தப்பான கருத்துரையாளர்களால வந்துரும். அப்படிங்கிறதுனாலதான் ஒரு குரு, உண்மையான ஆன்மீக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரையில வந்தவங்க மூலமா கேட்கணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஸ்லோகங்கள்லாம் எப்படின்னா ஒரு சூரியனை போன்றது. இந்த பகவத்கீதை ஸ்லோகங்களாகட்டும் இல்ல பாகவத ஸ்லோகங்களாகட்டும் எல்லாருமே வந்து என்னன்னா சூரியனை போன்று இயற்கையிலேயே ஒளி மிகுந்தது. அதுக்கு வந்து சாதாரண கருத்துரையாளர்கள்ங்கிற அந்த சாதாரண விளக்கொலி எல்லாம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு இங்க பிரபுபாதா சொல்றாங்க. அதாவது சூரியனை பார்க்கறதுக்கு நமக்கு லைட்டு தேவையா என்ன? தானாவே அது பிரகாசிக்குது. அது போல கிருஷ்ணருடைய இந்த பகவத்கீதை ஸ்லோகங்கள், பாகவத ஸ்லோகங்கள்லாம் சூரியனை போல பிரகாசிக்கக்கூடியவை. நமக்கு வந்து தானாவே வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையை பகவானே நமக்கு உள்ள இருந்துட்டு வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறதையே சொல்லியிருக்கிறாங்க.
52 வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரூபம் இப்ப பார்க்கக்கூடிய அந்த கிருஷ்ண ரூபம் சியாம சுந்தர அந்த ரூபத்தை வந்து பார்க்கறதுக்கு அரிதானது. எப்படி பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்தது இல்லை. தேவர்களாலோ பிரம்மா சிவன் போன்றவர்களாலோ வந்து அந்த ரூபத்தை தரிசிக்க முடியல. ஏன்னா அவர் கோலோகத்துல இருக்கிறாரு. ரூபம் எடுத்து அவர் கிருஷ்ணாவதாரம் வரும்பொழுதும் கூட எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியல. அவர் பிறக்கும் பொழுது தேவகிக்கும் வசுதேவருக்கும் குழந்தையா வந்து பிறக்கிற அந்த டயத்துல வந்து அவர் பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாரும் வந்து இந்த சிறையோட அந்த இதுல வந்து காத்துக்கிட்டு இருக்காங்களாம். எல்லா தேவர்களும் வந்து புகழ் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்ப குழந்தை கிருஷ்ணா வெளியில வருவாரு, அவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு. யாரு? சிவபெருமான்ல இருந்து பிரம்மதேவர்ல இருந்து நாரதர்ல இருந்து சகல தேவர்கள் மற்றும் முனிவர்கள் எல்லாருமே வந்து அதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிரியத்தோட வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அரிய ரூபம் வந்து இப்போ உன்னோட எதிர நான் நிக்கிறேன். இந்த பிரியமான ரூபத்தை எப்போதும் தேவர்களும் வந்து பார்க்க விரும்புறாங்க. இப்ப நீங்க வந்து தேவர்கள்லாம் பிரம்ம தேவர்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும்பொழுது எங்க போய் வேண்டுகோள் வைப்பாங்க அப்படின்னா, பார்க்கடல்ல இருக்கக்கூடிய அந்த ஷீரோகத விஷ்ணுகிட்ட தான் வந்து வேண்டுகோளை வைப்பாங்க. அந்த அளவுல தான் அவங்களால பார்க்க முடியும். அதை தாண்டி கர்ப்பகதாய் விஷ்ணு, அதுக்கு மேல வந்து காரணகதாய் விஷ்ணு, அதுக்கு மேலதான் வந்து பகவான் நாராயணர், அதுக்கு மேலதான் கிருஷ்ணர் இருக்காரு. அந்த ரூபத்தை வந்து யாராலையுமே பார்க்க முடியாது. நீ வந்து அர்ஜுனன் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலி, தூய பக்தனா இருக்கிறதுனாலதான் அவருக்கு அந்த பெருமை கிடைச்சிருக்கு அப்படிங்கறத வந்து பகவானே இங்க சொல்றாங்க. 53 வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. உங்கள் தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ, கடுந்தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு வழிகள் உதவாது. அதாவது இந்த வழிகள்லாம் உதவாதுங்கிறாரு. வேதம் பிடிச்சிட்டேன், தவம் பண்ணிட்டேன், தானம் கொடுத்துட்டேன், நிறைய வழிபாடு பண்ணிட்டேன், நான் பகவானை புரிஞ்சுக்குவேன் அப்படின்னு நம்ம எல்லாம் கர்வமே பட முடியாது. ஏன்னா இந்த வழிகள்லாம் என்னால காணவே முடியாது, யாரும் என்ன உணர முடியாது. அப்ப எப்படி காண முடியும் பகவானை? யார் வேணா எப்ப வேணா அந்த பகவானை தரிசனம் பண்ண முடியுமா? நினைச்ச பண்ணலாம்னா நிச்சயமா நடக்காது. இப்ப நம்ம திருப்பதிக்கே போறோம். திருப்பதிக்கே போனா கூட என்ன செய்யறாங்க? ஜர்கண்டின்னு ஒரு நிமிஷத்துல பிடிச்சு நம்மளை தள்ளி விட்டுடுறாங்க. அந்த ஒரு நிமிடத்துல நம்ம வந்து என் பகவானை எந்த அளவு பார்க்க முடியுமோ அவ்வளவுதான் நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம ஜட உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய அந்த கலியுக தெய்வம் கடவுள் அவரை பார்க்கறதுக்கே நம்மளால முடியல. கிருஷ்ணருடைய ரூபத்தை பார்க்கணும்னா அதுக்கு வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் எல்லாம் இருக்கணும். நிறைய வந்து நம்ம மனசுல இருக்க களங்கங்கள்லாம் போய் பக்தி நிலையில நம்ம வரும்பொழுதுதான் அவரை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்ப வந்து இந்த தெய்வீக கண் யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? இப்ப வந்து அர்ஜுனன் கொடுத்திருக்கிறாரு. அந்த கண்கள் மூலமா அவரு பாக்குறாரு. ஆனா நம்மளாம் பார்க்கணும்னா நம்ம எல்லாம் வந்து அவர்கிட்ட பக்தி பண்ணணும், அவருக்கு வந்து சரண்டர் ஆகணும். அந்த நிலையில தான் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறத இங்க வந்து பகவான் சொல்றாங்க. 54 வாசிங்க. என் அன்பு அர்ஜுனா, உன் முன் இருக்கும் களப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுதுர்தர்ஷம் அப்படிங்கிறாரு. இதுல வந்து என்னை பார்க்கறது வந்து எப்படின்னா எல்லாராலையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு. அதாவது பகவானுடைய அந்த ரூபத்தை பார்க்கணும்னா கூட நமக்கு வந்து என்ன செய்யணும்? கலப்படமற்ற தூய பக்தி, அந்த நிலைக்கு நாம உயரணும். நம்ம மனசுல 6 விதமான கலங்கங்கள் இருக்கு. என்னென்ன இருக்கு? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். அந்த கலங்கங்கள்லாம் ஒழிஞ்சாதான் நம்ம பக்திக்கு போக முடியும். அந்த பக்தி நிலையில அடைஞ்சு பகவானுக்கு சரண்டர் ஆனா மட்டும்தான் பகவானை வந்து புரிஞ்சுக்கவும் பார்க்கவும் நம்மளால முடியும். இந்த உண்மை இதுதான் வந்து ரகசியமான அந்த உண்மை. அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான்
நீ வந்து என்ன செய்ய முடியும், என்னுடைய திருநாட்டை நீ வந்து உள்ள நுழைய முடியும். எல்லாருக்கும் வந்து டிக்கெட் கிடைச்சிடாது அங்க போறதுக்கு. நம்ம அந்த அளவுக்கு அவர்கிட்ட பக்தி பண்ணணும், அந்த அளவுக்கு அவர்கிட்ட பிரேமையை வைக்கணும். அப்பதான் நம்ம அந்த நாட்டுக்குள்ள நமக்கு நுழைக்கிறதுக்கு ஒரு டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்க வந்து பகவானே சொல்றாங்க. இன்னும் ஒரு ஸ்லோகம் இருக்கா? இதை வாசிங்க. 55. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். யார் ஹரே வந்து கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யார் வந்து என்னை வந்து அடைகிறார்கள் அப்படின்னா அவங்க என்னென்ன செய்யணும் அப்படின்னு வந்து இதுல அழகா லிஸ்ட் போட்டு கொடுக்குறாரு பகவான். என்னென்ன செய்யணும்? தூய பக்தி தொண்டில் ஈடுபடணும். அப்புறம் பலநோக்கு செயல்கள், மனக்கற்பனை, அந்த களங்கங்கள்ல இருந்து முற்றிலும் விடுபடணும். அப்புறம் எல்லா செயல்களும் பகவானுக்காகவே நாம செய்யணும். அப்புறம் அவர் நம்முடைய இலக்கு, நம்மளுடைய அல்டிமேட் கோல் யாரு அப்படின்னா பகவானா இருக்கணும். அப்புறம் எல்லா உயிர்களிடத்திலும் நம்ம சமநோக்கோட பார்க்கணும். வித்யா வினய சம்பன்னேன்னு படிச்சோம் இல்லையா? எல்லா உயிர்களிடத்திலும் நம்ம வந்து ஒரே, ஏன்னா எல்லா ரூபங்கள்லயும் யார் இருக்காரு? ஒரு ஆத்மா இருக்கு, ஒரு பரமாத்மா இருக்கு. ஆத்மா வந்து நம்மளை போற ஒரு ஆத்மா, அப்புறம் அதுக்குள்ள இருக்கிறது யாரு? பரமாத்மா இருக்கிறாரு. இப்படி அந்த நிலையில இவ்வளவுதையும் நம்ம வந்து கடைபிடிச்சோம்னாதான் பகவானை நம்ம வந்து நிச்சயமா சென்று சேர முடியும். மத்கர்ம கிருண் அப்படின்னு, அது மத்கர்ம கிருண் மத் பரமோ அப்படிங்கிறாரு. அப்படின்னா பக்தி தொண்டு செய்யறதுக்கு பல வகையான வழிகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பகவானை வந்து கோயில்ல போய் வழிபாடு பண்ணலாம், வீட்டுல வந்து விக்கிரக வழிபாடு பண்ணலாம், பிரசாதம் செய்யலாம், அவருடைய புக்ஸ், இப்ப வந்து பிரபுபாதா புக்ஸை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சு படிக்கலாம். வாங்கி நான் 2 பேருக்கு வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் கூட பண்ணலாம். அப்புறம் வந்து கோயில் கட்டுறாங்களா, கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கலாம். இப்போ காலேஜ், நம்ம கோயிலில் வந்து காலேஜ் யூனிவர்சிட்டி கட்டுறாங்க. அந்த யூனிவர்சிட்டி கட்டுறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நம்ம ஆன்லைனில் படிக்கிறோம், அதே வந்து ஆஃப்லைனில் நேரடியாக போய் ஆன்மீக கல்வி, இந்த பகவத்கீதை பாகவதங்களால் நேராக நம்ம இந்த வயசில் போய் காலேஜில் போய் நம்ம வந்து பகவத்கீதையும் பாகவதமும் கற்றுக்கிறதுக்கான வழி ஏற்படணுங்கிறதுக்காக அங்கே என்என்டி பிரபு என்ன செய்கிறாங்க, யூனிவர்சிட்டியே கட்டுறாங்க, காலேஜே கட்டுறாங்க. அங்கே போய் டீச்சும் பண்ணலாம், படிக்கவும் படிக்கலாம். இப்படி நிறைய வழிகள்லாம் இருக்குது. அதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன தொகையை கொடுக்கலாம். பசு வளர்க்குறாங்க, அதுக்கான சின்ன உதவி செய்யலாம். இப்படி பக்தி தொண்டுங்கிறது பல வகையில் இருக்கு. இப்போ நீங்க 4 பேர்ட்ட எடுத்து சொல்லி இந்த வகுப்புல சேருங்க அப்படிங்கிறதே ஒரு சேவை. இந்த 4 பேருக்கு வந்து என்ன செய்யறோம்? இந்த பக்தியை வந்து நம்ம பரப்புறோம், அவங்களையும் வந்து நல்வழிப்படுத்துறோம். நீங்களே வந்து நாளைக்கு வந்து கிளாஸ் எடுக்கலாம். மாதாஜி, சிவகாமி மாதாஜி மாதிரி அட்மின் ஒர்க் பண்ணலாம், பானுப்பிரியா மாதாஜி மாதிரி ஒர்க் பண்ணலாம். இப்படி நம்ம வந்து என்ன செய்யலாம்? பல வழிகள்ல பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யறதுக்கு வழி இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு, எல்லாம் செய்ய முடியாது நம்மளால, அவ்வளவு திறமையெல்லாம் நம்மளால முடியாது. நமக்கு முடிஞ்சது, நமக்கு எது இயலுமோ அந்த வகையில பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் பொழுது நம்ம மனசுல இருக்க அந்த களங்கங்கள்லாம் நீங்கும் பொழுது நாம என்ன செய்யறோம்? எல்லாரையும் சமநோக்கோட, இப்ப பக்தர்கள் வந்துட்டாலே எல்லாரையும் சமமா பார்க்கற மனப்பான்மை நமக்கு வந்துடும். கண்டிப்பா வந்து யாரையும் குறை சொல்ல மாட்டோம். அந்த நிலைக்கு வரும் பொழுது நாம நிச்சயமா பகவானுடைய உலகத்தை சென்றடையத்துக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்படிங்கிறதோட இன்னைக்கு இந்த சாப்டர் முடியுது. வாஞ்சாகல்பதருப்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாகூருக்கு ஜெய். All close to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ரொம்ப இன்னைக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டா, கொஞ்சம் பெரிய சாப்டர் இது. எல்லாரும் பொறுமையா இருந்து கேட்டீங்க, சந்தோஷம். யாருக்காவது ஏதாவது கருத்துக்கள் சொல்லணுமா, இல்ல டவுட்ஸ் இருக்குதா? கண்டிப்பா வந்து கேட்கலாம், சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் டெய்லியும் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. சிவகாமி மாதாஜி இன்னைக்கு ஃபோன் பண்ணி அவங்க யார்கிட்ட சொன்னாங்களாம், எனக்கு ஃபோன் பண்ணாங்க மாதாஜி, கிளாஸ் அட்டன் பண்ணலன்னு சொல்லிருக்காங்க மாதாஜி. ஃபோன் பண்ணாங்க மாதாஜி. பிரபுஜி நான் லிஸ்ட் கொடுத்துட்டேன் பிரபுஜி, டோன்ட் வரி.
கொடுத்துட்டீங்களா மாதாஜி? இல்ல இல்ல பிரபுஜி, எல்லாருக்குமே கால் பண்ணி கிளாஸ் அட்டென்ட் பண்றீங்களான்னு ஒரு ஜஸ்ட் நிறைய பேர் வர்றது இல்லையா இல்ல, அதனால எல்லாருக்கும் கால் பண்ணிருக்கோம், உங்களுக்கு மட்டும் இல்ல சரிங்க எல்லாருக்குமே. சரிங்க மாதாஜி, ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபு. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க எத்தனை பேர் வரீங்க யாரு போறீங்கன்னு தெரியாது. ஆனா மொத்தமா எனக்கு தெரிஞ்ச வரையிலும் 11 பேர் தான் நம்ம என்னையும் சேர்த்து இந்த குரூப்ல இருக்கிறோம். ஆனா இந்த அதிகமா குரூப் இருந்து மாதாஜி, சொல்லுங்க பிரபு. அதிகமா இருந்துங்களே, அது அதிகமா இருந்துச்சுங்களே. அதுதான் நான் அதான் சொல்றேன். லெவல் 1ல அதிகமா இருந்துச்சு பிரபுஜி, இப்ப லெவல் 2 வந்த உடனே எல்லாம் கம்மி ஆயிட்டாங்க. அதுக்காக தான் கால் பண்ணி ஏன் வரல அப்படின்னு கேக்குறோம். இல்லைங்க மாதாஜி, நான் லெவல் 1ல இருந்தேன், இப்ப லெவல் 2லயும் தொடர்ச்சியா கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. இப்ப லெவல் 2 9 to 10 அதுவும் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. தெரியும் பிரபுஜி, 9 மணிக்கும் நீங்க அட்டன் பண்ணுவீங்க, மதியம் 7 மணிக்கும் அட்டன் பண்ணுவீங்க. ஆனா நிறைய பேர் அட்டன் பண்றது இல்ல இல்லையா, அதனால வாங்க, ஏன் என்ன காரணம், டைம் மாத்தணுமா அப்படி கேக்குறோம், வேற ஒண்ணும் இல்ல. சரிங்க மாதாஜி, ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. வேற யாருக்காவது ஏதாவது கேட்க வேண்டியது இருக்குதா? யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லைன்னா